ஷேர் பண்ண சொல்றீங்களா? நாளைக்கு ஓகே போட்டுருங்க போட்டுட்டா அவங்க ஓகே வீட்டுல கூட ஓகேயா? ஓகே ஓகே மாதாஜி. ஒரு ஹரே கிருஷ்ணா. 2:30க்கு 2:40க்குள்ள வந்துட்டா கதை பாடல் இந்த பிரணதி அப்புறம் துளசி சில ஓகே மாதாஜி. குரு அக்ஷரம் இது மாதிரி பழகும். L2 வந்துட்டோம்ல மாதாஜி. ஓகேயா? ஆமா மாதாஜி. ஓகே மாதாஜி. 2:30க்கெல்லாம் வந்துடுறேன் மாதாஜி. அவங்களையும் எல்லாரும் டிவோட்டிஸையும் வர சொல்றேன் மாதாஜி. வந்துட்டா நம்ம ஒரு பாடல் ஏதாவது ஒரு பிரணதியோ ஏதோ பொருளோட நம்ம படிச்சா எல்லாருமே நீங்க பழகணும் இல்லையா? அப்புறம் ஓகே ஓகே கதை இன்னைக்கு பிரபு கதை சொல்லுங்க டெய்லி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. லைவ்ல போட்டாச்சு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் வீட்டுல போயிடுங்க. ஹரே கிருஷ்ணா. சரி, பிரணதி முடிச்சிட்டீங்க இல்லையா? ஹரே கிருஷ்ணா. சரி, நான் கிளாஸ் ஆரம்பிச்சிடலாம். எல்லாருக்கும் வந்திருக்கும் எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. நீ கம்மியாக தான் வந்திருக்கிறோம். எல்லாரும் 3 மணிக்கு மேலே தான் எல்லாம் வருவாங்க. எல்லாம் அர்த்தம் அதுக்கு நம்ம கிளாஸ் எடுத்து பார்த்துட்டு இருக்கலாம். ஹரே கிருஷ்ணா. நீங்க லெவல் 2 முதல் அத்தியாயம். நேற்று நாம பகவத்கீதை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இன்னைக்கு நம்ம ஆரம்பிக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பகவானுக்கு ஒரு பிரார்த்தனை ஒன்று பண்ணிட்டு, அதே மாதிரி ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் பெங்களூருக்கும் நம்ம அனைவர் சார்பாகவும் ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ணிட்டு பண்ணிடுவோம். நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரசாய பூத்தலே ஸ்ரீமதி ஜெயபதக சுவாமி நாமனி நம ஆச்சாரிய பதாய நிதாய கிருபதாரணி கௌர கதா தாமோதய தரணி நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரசாய பூத்தலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி நாமனி நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரணி நிர்விசேஷ சூன்யவாதி பாசத்தாரணி वाञ्छाकल्पतराय कृपासिन्धु एव वदनाना भवनी वैष्णवी नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौरभक्तवृंद की जय। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे कृष्णा. சரி, நாமோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பகவத்கீதை 2ஆம் நிலை பயிற்சிக்கு எல்லாரையும் வரவேற்கிறோம். ரொம்ப அழகா நம்ம நாமினி சுதாஸ் ரொம்ப அழகா சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இதை நாம எல்லாரும் அழகா இதை கொண்டு போவோம். எல்லோருடைய ஒத்துழைப்பு நமக்கு வேண்டும். இன்னைக்கு எத்தனை பேர் வரீங்க எனக்கு தெரியாது. நான் இத்தனை பேரும் நம்ம கடைசியா இது முடிக்கிற வரைக்கும் 18 அத்தியாயத்துல கடைசி ஸ்லோகம் வரைக்கும் நாம அப்படியே கண்டினியூ பண்ணா ரொம்ப நல்லது. இது யாருக்காக பண்றதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம அடுத்த ஜெனரேஷனை நல்லபடியா கொண்டு போகணும் இல்லையா? அதனால இந்த கீதையை நம்ம உள்வாங்கிக்கிட்டு நம்ம செயல்பட ஆரம்பிக்கணும். ஹரே கிருஷ்ணா. பார்ப்போம். பகவத்கீதை உண்மை உரிவு தெரிந்து கொள்ளுதல். முக்கியமா அங்க என்ன பேசப்பட்டதுன்றது நாம நேற்றுக்கு ரொம்ப அழகா அதை படிச்சோம் இல்லைங்களா? பகவத்கீதை யாரால பேசப்பட்டது, அந்த சூழ்நிலை என்ன அப்படின்றது நாம லெவல் 1லயே ரொம்ப விரிவா படிச்சோம். அதுல அதே மாதிரி நம்ம இன்னைக்கு ஒரு ஸ்லோகமா ஒரு வரையை நம்ம பார்த்துன்னு வர போறோம். எவ்வளோ நமக்கு ஏதாவது கொஸ்டின் கேட்கறனா கூட நீங்க டிஜிட்டல் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ஹேண்ட் ரைஸ் பண்ணி கொஸ்டின் கேளுங்க. அதுக்கு உடனே விளக்கம் கொடுக்கலாம். அதெல்லாம் நீங்க கடைசியா கேட்கணும் அவசியம் இல்லை. இடையில கூட பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் நிறைய கேள்வி கேட்பேன். நிறையனா அதிகமாலாம் கேட்க மாட்டேன். அந்தந்த ஸ்லோகத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்பேன். நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க, உங்களுடைய புரியல எப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அதுக்காக தான். நம்ம அப்படியே சொல்லிக்கிட்டே போனா நல்லா இருக்காது. ஒரு ஸ்லோகம் சொல்லிட்டோன்னா அதுக்குள்ள சாராம்சம் என்னன்னு சொல்லிடுவேன். ஒரு 3 ஸ்லைடு சப்போர்ட்டிங் ஸ்லைடு சொல்லுவோம். அந்த ஸ்லைடுக்குள்ள உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்கும். அதுக்குள்ள உங்களுக்கு என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கன்றதை நான் கேள்வி கேட்போம். அதில் நீங்க பதில் சொல்லலாம். உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லலாம், நீங்க புரிஞ்சுக்கிட்டதை சொன்னா போதும். ஓகேங்களா? அது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களை மாதிரி நானும் ஒரு பக்தன் தான். ஏன்னா சீனியர் பக்தன் ஜூனியர் பக்தன் அதெல்லாம் கிடையாது. இப்போ நான் ஒரு டீச்சரா இருக்கேன், அட்மினா இருக்கேன், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாருமே நாம எல்லாம் எனக்கு தெரிஞ்சது நான் சொல்ல போறேன், உங்களுக்கு தெரிஞ்சு நீங்க சொல்லுங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, அதுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி அதாவது பார்த்தீங்கன்னா இந்த இஸ்கான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தெரியாத நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ நம்ம இப்போ வந்ததுனால நம்ம இந்த கிளாஸ் அட்டன் பண்றதுனால உங்களுக்கு தெரியப்படுத்தணும். என்னுடைய கடமை இது. இஸ்கானுடைய நிறுவன ஆச்சாரியார் அப்படி பார்த்தீங்கன்னா ஸ்ரீல பிரபுபாதா, இவர் தான் நமக்கு ஆச்சாரியா இருக்கிறார். இவருடைய ஸ்டோரி நாம லெவல் 1ல ஒரு சின்ன இதெல்லாம் பார்த்தோம். நம்ம இன்னைக்கு ரொம்ப பெருசா பார்க்க போறது கிடையாது. அவருடைய சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் என்னன்றதை பார்த்துட்டு போவோம். அதே மாதிரி ஒரு அத்தியாயத்திலும் இவரை பத்தி நம்ம ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், அவர் என்னென்ன அற்புதங்கள் பண்ணார். அற்புதங்கள்லாம் என்ன ஒன்றும் கிடையாது, மாயாஜாலெல்லாம் கிடையாது.
அவர் சாதாரணமா வந்து என்ன மாதிரி நமக்கு புரிய வச்சாரு, பகவத்கீதை என்ன புரிய வச்சாரு, அற்புதங்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்றது மட்டும் தான் நம்ம சொல்ல போறோம். இல்ல சில இதுங்க சாமியார்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இந்த மாயாஜாலம் அந்த மாதிரிலாம் கிடையாது. அது வந்து மூட நம்பிக்கை. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா நேச்சுரா நமக்கு என்ன வேணும்ன்றத நம்மளை புரிய வைக்கிறதுக்கு ரொம்ப அழகா ஒரு முயற்சி பண்ணி நமக்கு இந்த கீதையை கொடு. அதனாலதான் வந்து இன்னைக்கு வெளிநாட்டுக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய சனாத தர்மத்தை ஏன் ஃபாலோ பண்றாங்கன்னா மூட நம்பிக்கை இல்லாம கீதையை கொண்டு போனார். கீதையை ரொம்ப அழகா கொண்டு போனார். நம்மளோட இன்னைக்குள்ள கலாச்சாரம் என்ன, அந்த கலாச்சாரம் தகுந்த மாதிரி கீதையை கொண்டு போனார். அப்பதான் அதுதான் வந்து உகந்தது. அதனாலதான் இன்னைக்கு வந்து நம்ம இந்தியாவில் நம்ம அகண்ட பாரத தேசத்துல கூட அவ்வளவு பேர் இல்லை. ஆனா வெளிநாட்டுல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கோவில், லட்சக்கணக்கான கோவில் கிடக்கு. நம்ம கிறிஸ்டின் சர்ச்சே வந்து இன்னைக்கு கோயில் ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி எல்லாம் ஒரு அற்புதங்கள் பண்ணியிருக்கிறார். அது ஏன்னா நம்ம நடைமுறைக்கு ஏற்ற மாதிரி பகவத்கீதையை சொல்லி கொடுத்துருக்கிறார் இல்லைங்களா. அதனாலதான் நம்ம ஆச்சாரிய வந்து நம்ம கொஞ்சம் அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும் என்னன்னு ஒரு சில விஷயங்கள்ல. இதை பாக்குறீங்களா பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா 1970 சான் பிரான்சிஸ்கோல ரத யாத்திரை பண்றாரு. நம்ம பூரி ஜெகநாத் கோவில்ல வந்து நம்ம அதாவது மனித நாகரிகம் தோன்றிய இடம் எங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரிசாவில் ரத யாத்திரை பண்ற பூரி ஜெகநாத் கோவில் இருக்கு பாத்தீங்களா. அங்கதான் நம்முடைய அதாவது சத்தியுகத்திலிருந்தே அந்த கோவில் இருக்கு. அந்த கோவிலோட ஸ்தலம் அது நான் ஒரு நாளைக்கு ஸ்டோரியா சொல்றேன் உங்களுக்கு. அது அந்த ரதம் வந்து அங்க வந்து ரத யாத்திரை வந்து ரொம்ப அற்புதமா இருக்கும். ஜெகநாத் இருப்பார், பலராம் இருப்பார், அவரோட சுபித்ரா தாயார், இவங்க 3 பேருமே 3 ரதத்துல வருவாங்க. ரொம்ப அற்புதமா இருக்கும். கோடிக்கணக்கான பேர் ஜனங்கள் வருவாங்க. அந்த மாதிரி வருவாங்க. நான் ஒரு 3 வருஷம் தொடர்ந்து போனேன். இப்ப கிடையாது, 91, 92, 93 அந்த காலகட்டத்தில் நான் போனேன். அவ்வளோ ஜனம் இருக்கும். அப்போ இப்பவும் பயங்கர ஜனமா இருக்கு. ஏன்னா அந்த ரதத்தை அன்னைக்கே அந்த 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 வருஷம் செய்வாங்க. உடனே அந்த வருஷம் அந்த ரத யாத்திரை முடிஞ்சோடனே அந்த ரதத்தை கலைச்சிருவாங்க. கலைச்சிட்டு அவங்கவுங்க அந்த மரத்தை கொண்டு போயிடுவாங்க, வீட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க, எடுத்துன்னு போயிட்டு. அது ரொம்ப பிரசித்தி பெற்ற ரத யாத்திரை இது. அந்த கதை நல்லா இருக்கும், அது பின்னாடி படிக்கலாம். ஸோ இவர் என்ன பண்றாருன்னா ரத யாத்திரை வந்து ரொம்ப அற்புதமா சான் பிரான்சிஸ்கோல இத்தனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டின் கம்யூனிட்டி உள்ள அதிகமான ஜன மக்கள் உள்ள இடம் வந்து அமெரிக்காவில் சான் பிரான்சிஸ்கோல அவ்வளோ பேர் உள்ளவங்க. அங்கேயே ரத யாத்திரை பண்ணார் 1970. 1966 தொடங்கினார். ஏன்னா அவருடைய குரு என்ன சொன்னாருன்னா சனாதன தர்மத்தையும் இந்த பகவத்கீதை வேதத்தையும் நாம பிரச்சாரம் பண்ணணும். அதுதான் நம்ம கோவில்ல உட்காந்து பூசாரியா உட்காந்து வரவங்க பக்தர்கள் மட்டும் பிரசாதம் கொடுக்கறது, தட்சணை கொடுக்கறது, இதெல்லாம் நமக்கு வேண்டாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது ஒரு பக்கம் ஆச்சாரிகள் செய்வாங்க. நீங்க வந்து சின்ன பிள்ளையா இருக்கீங்களா, அதனால வந்து நல்லா படிச்சிருக்கிறீங்க, நல்ல நாலேஜ் பர்சனா இருக்கீங்க, இங்கிலீஷ் நல்லா பேசுறீங்க. அதனால அவங்க அதாவது வெளிநாட்டுல ஃபுல்லாத்தையும் போய் நம்மளுடைய சனாதன தர்மத்தை பிரச்சாரம் பண்ணுங்க, கீதையும் ஸ்ரீமத் பாகவதையும் சொன்னதுனால அவர் என்ன பண்றாரு, அமெரிக்காவில் 1966 அங்க வந்து இந்த இஸ்கான் நிறுவத்தை அகில இந்திய அதாவது ஃபுல்லா வேர்ல்டு ஃபுல்லா உள்ளது இந்த இஸ்கான் நிறுவத்தை தொடங்குறார். ரொம்ப அழகான தொடங்குன்னு 66 தொடங்குற 70 ரத யாத்திரை பண்றார். ரொம்ப சிறப்பா 3 தேர் வச்சு ரொம்ப அழகா பண்றாங்க. அது இன்னமும் அது அந்தந்த டேட்ல அது நடந்துட்டு தான் இருக்கு. இப்ப நம்ம கோவிலையும் பாத்தீங்கன்னா ஜூலை மாசம் 16ஆம் தேதி ரத யாத்திரை பண்றோம். அந்த ரத யாத்திரை யாராவது விருப்பப்படுறவங்க வரலாம். ஆல்ரெடி இப்போ 120 பேர் 125 பேர் நம்ம வந்து இப்போ புக் பண்ணிக்கலாம், பதிவு பண்ணிக்கலாம். வரேன்னு சொல்லி பதிவுன்னா காசு கட்டிலாம் இல்லை, நாங்க வரோம் அப்படின்னு சொல்லிருக்கோம். அவங்களுக்கு வரவங்களுக்கு ரூம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும். அதனால நீங்க யாராவது வர விருப்பப்பட்டீங்கன்னா கூட நீங்க வரலாம். நீங்க அப் அண்ட் டவுன் மட்டும் இப்போ சார்ஜ் பண்ணீங்க, ட்ரெயின் சார்ஜ் பண்ணிடுவாங்க டிரான்ஸ்போர்ட்டுக்கு. மற்ற இங்க வந்தோடனே உங்க பிரசாதம் ரூம் எல்லாமே நாங்க பார்த்து கொடுத்துறோம். உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்னா வெளியே கூட நீங்க ஸ்டே பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அந்த மாதிரி இருக்கு. வரதா இருந்தா வாங்க. இந்த ரத யாத்திரை வந்து பாத்தீங்கன்னா 70 ரொம்ப அழகா வந்து பண்றாரு. ஏன் அது பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவரு சின்ன பிராயத்திலேயே அவர் 5 வயசா இருக்கும் போதே பாத்தீங்கன்னா அவங்க தெருவில் கல்கட்டாவில் பிறந்தார் அவரு. அந்த தெருவில் பார்த்தீங்கன்னா ரத யாத்திரை பண்ணுவாங்க, சின்ன பிள்ளைகள்லாம் பெரியவங்கலாம் பண்ணுவாங்க இல்லையா. அதை பார்த்துட்டு அவர் அந்த 5 வயசுலயே அவர் தந்தையார்கிட்ட கேட்டு எனக்கு ரதம் பண்ணிக்கணும் அப்படின்னு அவங்க ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னா அவரு அவங்க அப்பா வீட்டில் இருக்கவங்க ஹெல்ப் பண்றாங்க. ரொம்ப அழகா அற்புதமா ரதம் ஒன்று ரெடி பண்ணி அவர் அது கட்டி எடுக்கிறாரு. அது இல்லாம வந்து வர பக்தர்கள்லாம் வந்து பிரசாதம்லாம் விநியோகம் பண்றாரு. அதெல்லாம் வந்து அந்த சின்ன வயசுலயே அந்த மெச்சூரிட்டி அவருக்கு இருக்கு. பகவான் மேல அவ்வளவு ஈடுபாடோடு அவர் இருந்தார். வந்து பிறப்பால் ஒரு பிராமணர் தான் அவரு, பிராமண குலத்தில் தான் அவர் பிறந்தார், வைஷ்ணவ குடும்பத்தில் தான் பிறந்தாரு. அவர் தந்தையார் பார்த்தீங்கன்னா பக்கத்துல ஒரு ருக்மணி, அதாவது ஒரு நல்ல ஒரு ருக்மணி தாயாரோட கோவில் இருக்கு, ராதா ருக்மணியோட கோவில் இருக்கு. ஸோ அந்த கோவிலில் அவர் எப்பவுமே வந்து ரெகுலரா வந்து கோவிலுக்கு போவார்.
அங்கே போய் பஜனை பண்ணுறது, மிருதங்கம் வாசிக்கிறது, இந்த மாதிரிலாம் அவர் இருந்தார். ஸோ அதனால அவர் அதை பார்த்து பார்த்து அவரும் சில பிரபுபாதாவும் பகவான் மேலே ரொம்ப ஈடுபாடானார். அந்த வயசில் அந்த மாதிரிலாம் பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல், அப்புறம் 1896 பிறந்தார் கல்கட்டாவில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தை பருவத்திலேருந்து இப்போ ஸ்கூல் சேர்ந்தாரு. அதுக்கப்புறம் காலேஜ் படிக்க ஆரம்பிச்சு. காலேஜில் படிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட அவருடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுதந்திர போராட்டத்துக்குலாம் அப்போல்லாம் நம்ம இந்தியா சுதந்திரம் அடையலைங்களா, அப்போ அந்த நேரத்தில் அவர் அந்த சுதந்திர போராட்டம்லாம் கலந்துக்கிட்டாரு. சுபாஷ் சந்திர போஸ் வந்து ரோல் மாடல் அவருக்கு, ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அதே மாதிரி அவருடைய இதில் இருந்தார், அதில் இருந்தார். அவருடைய சொற்பொழிலாம் கேட்பாரு, ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி சுவாமி விவேகானந்தர், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவங்க அங்கே தானே பெரிய பெரிய மகான்லாம் பிறந்தாங்க. சரி, கல்கட்டா வந்து சாதாரண நம்ம எப்படி நம்ம தமிழகம் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் வங்காளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அறிஞர்கள், கவிஞர்கள், பெரிய பெரிய மகான்கள்லாம் பிறந்த இடம் அது. அதே மாதிரி நம்ம இதில் ஆழ்வார்கள், நாயன்மார்கள்லாம் பிறந்த இடம் இல்லையா அது. அது மாதிரி அவங்க இதில் அந்த இடத்துல வந்து அவ்வளோ பிரசித்தி பெற்ற இடம். அது மாதிரி ரொம்ப ஒரு ஆன்மீகமான பூமி, அது ஆன்மீக பூமின்னு சொல்லலாம். இப்போ அந்த முகலாய பேரரசுலாம் படையெடுத்த பிறகு அதெல்லாம் உடச்சி எடுத்து நாசம் பண்ணிட்டாங்க. இப்போ இருக்கிறது வரைக்கும் உங்களுக்கு தப்பி இருக்கு. ஸோ அந்த மாதிரி இடத்துல அவர் வளர்ந்தாரு. அந்த மாதிரி இருக்கும்போது 1922 அவருடைய குருவை சந்திக்கிறார், பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமி. அவரோட பத்தி சந்திக்கிறார். சந்திக்கும் போது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இது பார்க்கும்போது அவர் அவ்வளவோ பரிச்சயம் இல்லை, அது அந்த அளவுக்கு ஒரு ஈடுபாடு இல்லாமல் இருக்கார். செகண்ட் டைம்ல அவங்க ஃப்ரெண்டு கூட்டும் போறார். திரும்ப போன உடனே பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறார். பேச ஆரம்பிச்ச உடனே நல்ல ஒரு புரிதல் ரெண்டு பேருக்கும் கிடைக்குது. அப்புறம் குருவா ஏத்துக்கிறார். குருவா ஏத்துக்கிட்டு அப்புறம் சொல்றேன், நீங்களாம் நல்லா படிச்சிருக்கீங்க, நல்லா இதா இருக்கீங்க, நல்லா இங்கிலீஷ் நல்லா பேசுறீங்க, அதனால வந்து இது மாதிரி. அப்போ அவர் சொல்றாரு, நம்ம சில பிரபுபாதா என்ன சொல்றாருன்னா, நான் இப்போ நம்ம வந்து அவங்களுடைய கண்ட்ரோல் இருக்கிறோம், பிரிட்டிஷோட கண்ட்ரோல் இருக்கிறோம், நம்ம சுதந்திரம் கிடைக்கல, நாம எப்படி நம்ம பிரச்சாரம் பண்ண விட மாட்டாங்கல்ல என்ன. அப்பெல்லாம் அவர் சொல்றாரு, குரு என்ன சொல்றாரு, ஒரு சாது என்ன சொல்றாருன்னா, அவங்களாம் இன்னைக்கு இருப்பாங்க, நாளைக்கு போயிடுவாங்க, நீங்களும் நீ இருப்ப, நாளைக்கு போயிடுவேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேதம் என்னைக்குமே இருக்கும், பகவான் என்னைக்குமே இருப்பார். நாம இன்னைக்கு இருப்போம், நாளைக்கு திருப்பி பிறப்போம், இன்னைக்கு இருப்போம், நாளைக்கு பிறப்போம், அது மாதிரி தான். அதனால வந்து நீ அதை பத்தில நீ கவலைப்படாத, உன்னுடைய கடமை என்ன அதை மட்டும் நீ கரெக்டா செய், அதனால நீங்க பிரச்சாரம் பண்ணு, அவங்க நாட்டிலேயே போய் பிரச்சாரம் பண்ணு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றார். அது ரொம்ப அவர் ஒரு சாது இந்த மாதிரி சொல்றாருன்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. சரி, ஓகே பண்ணலாம், அதை ஒரு குறிக்கோளா எடுத்து அவர் என்ன பண்ணா அதுல இருந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சார். காலேஜை முடிச்சாரு. அவங்க அப்பா வந்து ஒரு மெடிக்கல் இதெல்லாம் பிரிண்டிங் ப்ரெஷ் வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மெடிசன்லாம் சேல்ஸ் பண்ற ரெஃப்ரியா இருந்தார். இந்த மாதிரிலாம் ஒரு சின்ன சின்ன இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் திருமணம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் குழந்தைகளை பெற்றுக்கிட்டார். பெற்ற பிறகு அதுக்கப்புறமா அவரு முழு நேரமும் பக்தியில அப்படியே ஈடுபாடா இருந்தார். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க மனைவிக்கு அவனுக்கு கருத்து வேறுபாடு எல்லாம் கிடையாது. ஆனா அவங்க வந்து பகவானை முழுமையா ஏற்றுக்க முடியல அவங்களால. அப்ப அந்த நேரத்துல காலகட்டத்தில் இருக்கும்போது அவர் என்ன பண்றாரு, சன்னியாசி எடுத்துக்கிறார். சன்னியாசி அவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு சன்னியாசி எடுத்துக்கிறார். சன்னியாசி எடுத்துக்கிட்டு அவர் முழு நேரமும் பகவானுக்கு பக்தி கொடுக்க ஆரம்பிச்சார். நல்லா வந்து அந்த குடும்பத்தையும் ஒரு நல்ல செட்டில் பண்ணிட்டு அவங்களையும் நல்லபடியா பண்ணிட்டு அவங்களையும் பக்தி மார்க்கத்துக்கு வர வச்சுட்டார். பாத்தீங்கன்னா அவங்களும் இன்னைக்கும் பக்தியில நல்லா தான் இருக்கிறாங்க, இன்னும் ஈடுபாட தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களோட தலைமுறை அப்படியே போயிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி காலகட்டத்தில் இருக்கும்போது தான் பாத்தீங்கன்னா 1965 வந்து என்ன பண்றாரு, அவங்க குரு சொன்னதை அப்படியே மைண்ட்ல வச்சிருந்து என்ன பண்றாரு, இது அமெரிக்கா கிளம்புறாரு. அமெரிக்கா கிளம்பிட்டு அங்க போயிட்டு நம்ம வந்து சனாத தர்மத்தை ஃபாலோ பிரச்சாரம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஏதாவது டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஏதாவது வழி பண்ணணும். ஃப்ளைட்டுக்கு போனால் ரொம்ப எக்ஸ்பென்ஸ் அதிகமாகும், சரி ஷிப்ல போகலான்னு சொல்லிட்டு ஒரு அங்கே உள்ள ஜலதுதான்னு சொல்லிட்டு ஒரு சரக்கு கப்பல் ஒன்று இருக்கு. அந்த கப்பலோட ஓனர்கிட்ட போய் அவங்க ஒரு மாத்தாஜி அவங்ககிட்ட போய் கேட்ட உடனே அவங்க பர்மிஷன் தராங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு அவங்க சொன்ன பிறகு அதுக்கப்புறம் அதே ஷிப்ல போறாரு. அது கார்கோ ஷிப் வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா ஷிப்ல நான் வேலை பார்த்தேன்னா சொல்றேன், ரொம்ப மோசம், ரொம்ப ரோலிங் அதிகமா இருக்கும், பிச்சிங் அதிகமா இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதுல ஏன்னா அனுபவம் இல்லாதவங்க யாராவது போனாங்கன்னா வாமிட்டிங் வரும், வயசானவங்க எல்லாம் போனாங்கன்னா ரொம்ப ஹார்ட் இது இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும் அது. ஆனா அவர் வயசு பாத்தீங்கன்னா 70 வயசுல வெளிநாட்டுக்கு போய் பிரச்சாரம் பண்ணி கிளம்புறாரு. யாரு பண்ண முடியும்? 70 வயசு 60 வயசான பிறகு நாம என்ன பண்றோம், எங்கேயாவது ஒரு இடத்துல உட்காந்து ரூம்ல உட்காந்துக்கிட்டு ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரி ஹரி ஹரே ராம ஹரே ராம ராம ராமன்னு சொல்லி விட்டுட்டு அவர் பிரச்சாரம் பண்ண போறாரு. 70 வயசுல கிளம்புறாரு. சரி, உடனே அவங்களும் ஹெல்ப் பண்றாங்க. சரி, உடனே கிளம்பிட்டாரு. அது போகும்போது பாத்தீங்கன்னா 2 வாட்டி அவருக்கு ஸ்ட்ரோக் வந்தது, ஹார்ட் அட்டாக் வந்தது. அதுலயும் அவர் பொருள்படுத்தாம பகவானை நினைச்சு அவர் ரொம்ப அழகா அற்புதமா வந்து அவர் டிராவல் பண்றாரு. கையில 40 ரூபா வச்சுக்கிட்டு கிளம்புறாரு. கிளம்பி அங்க போய் அமெரிக்கால போய் இறங்குறாரு. இறங்கின உடனே அவருக்கு ஒரு ரூம் கொடுக்குறாங்க, 10க்கு 10 ரூம் கொடுக்குறாங்க. அந்த ரூம்ல போய் உட்காந்துக்கிட்டு எல்லாமே இப்போ இது ஒரு கொஞ்சம் செட்டில் ஆன பிறகு அதுக்கப்புறமா ஒரு பார்க்கில் போய் உட்காந்து
பிரச்சாரம் பண்ண. அவரு பிரச்சாரம்னா என்ன, பகவானை பத்தி பேசுறாரு, பகவானை பத்தி கீர்த்தனை பண்றாரு, பஜனை பண்றாரு. ஸோ அங்க இருக்கிற ஹிக்கின்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு போதைக்கு அடிமையானவங்க, தப்பானவங்க, தவறான வழியில போறவங்க. ஸோ அந்த மாதிரி ஆள் தானே பார்க் மேக்சிமம் வருவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி வரவங்க இதை பார்த்த உடனே கிண்டல் பண்றவங்க இருக்கிறாங்க, அவரை பார்த்து ஆச்சரியப்படுறவங்களும் இருக்கிறாங்க. யாருமே பக்கத்துல இல்லை, அவர் பாட்டு உட்காந்துட்டு பஜனை பண்ணிக்கிட்டே இருப்பாரு. ஒரு மிருதம் கையில வச்சுக்கிட்டு ஹரே கிருஷ்ண மந்திர மகாமந்திரம் சொல்லிக்கிட்டே இருப்பார். ஸோ இதெல்லாம் கேட்டு அதை அவருடைய குரல் டோன் ரொம்ப நல்லா இருக்கும். அவருடைய வாய்ஸ் யாருமே மயக்கும், பாஷை தெரியாதவங்க கூட டோன் நல்லா இருக்கும். ஸோ அதை பார்த்து எல்லாம் பக்கத்துல வந்து பேச ஆரம்பிச்சாங்க, உட்கார ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் பழக ஆரம்பிச்சாங்க, அவருக்கு சொல்றது என்னன்னு புரிய ஆரம்பிச்சாங்க. அப்புறம் வரவங்களுக்கு எல்லாம் வரவங்கலாம் அவருக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்க ஆரம்பிச்சாங்க, பிரசாதம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இப்படியே வந்து வந்து ஆளாக ஒருத்தர் 10, 100, 200, 1000, 2000, 3000 அப்படி ஏறிக்கிட்டே போகுது. அந்த பார்க்க ஃபுல்லா வழிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த அளவுக்கு அவர் வந்து அங்க இதாயிட்டாரு. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அந்த இதுக்கு முந்தி எல்லாருக்கும் தீட்சை கொடுக்குறாரு. தீட்சை கொடுத்து அதுக்கப்புறமா வந்து கோவில் ஒன்று ஏற்பாடு பண்றாரு. நல்ல ஒரு கோவில் கட்டுறாங்க. கட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த டைம்ல வந்து அவ்வளோ புக்குகள் எழுதுறாரு அவரு. இதை பார்த்தீங்கன்னா பேக் டு காட் இந்த புக், இந்த பத்திரிகை தொடங்குறாரு. இது இல்லாம 80 விதமான புக்குகளை வந்து அவர் கைப்பட எழுதினார், நிறைய எழுதியிருக்கிறார். அதே மாதிரி லாங்குவேஜ்ல, வேர்ல்டு லாங்குவேஜ்ல, எல்லா லாங்குவேஜ்லயுமே நாம ஸ்ரீமத் பாகவதம், ஸ்ரீமத் பகவத்கீதை இது பண்ணார். எல்லா லாங்குவேஜ், ரஷ்யா என்ன லாங்குவேஜ்ல வேணும் எல்லா லாங்குவேஜ்லயும் புக்கு கொடுத்தார். இப்ப அந்த ஊர்ல உள்ளவங்க பெரிய பெரிய ஆளுகளுங்க, அதாவது சர் பட்டம் பெற்றவங்க, அதை வந்து இவங்க சொல்லுவாங்க சனட்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர்ல எப்படி மந்திரிகள் எப்படி சொல்றோம் இல்லையா, எம்பிலாம் சொல்றோம், அந்த மாதிரி அந்த ஊர்ல சனட். அவங்களாம் வந்து கவர்னர், இவங்கெல்லாம் வந்து அவரை பார்க்க வராங்க. பார்க்க வந்து இது இல்லாம வந்து தொழிலதிபர்லாம் ஏகப்பட்ட பேர் அவருக்கு டொனேஷன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல ரொம்ப பிரசித்தி பெற்ற டொனேஷன் கொடுக்குறவர் யாருன்னு மேன்மையானவர் பாத்தீங்கன்னா போர்ட் கம்பெனி, அந்த ஃபோர்டு கம்பெனி, கார் கம்பெனிகள். அந்த கார் கம்பெனி ஓனர் வந்து சில பிரபுபாதாவுக்கு விரும்பின சிஷியன் அவர். அவர் இன்னைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம டாட்டா மாதிரி அவர் வந்து அந்த ஊர்ல பெரிய, அந்த காலத்துல அவ்வளவு பெரிய பணக்காரர் அவரு. அவர் வந்து நிறைய டொனேஷன் கொடுக்க ஆரம்பிச்சார், இஸ்கானுக்கு கொடுக்க ஆரம்பிச்சாரு. அவர் வந்து சில பிரபுபாதாவுக்கு ஒரு மானசீகமான ஒரு சிஷியன் அவர். ரொம்ப இது இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அந்த போர்டு கம்பெனிக்காரங்க இஸ்கானுக்கு நிறைய கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க, இது நிதி கொடுப்பாங்க. ஸோ கோயில் கட்டுறதுக்கு இதெல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ எப்படி சொல்லுவாருன்னா அது மாதிரி அவர் அவ்வளோ ஃபேஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். அந்த மாதிரி அழகா வந்து பிரச்சாரம் பண்ணி நம்மளுடைய கீதையை கொண்டு போய் சேர்த்தார். அவருடைய வயசுல பார்த்தீங்கன்னா 77ல பகவான் காலடியில போய் சேர்ந்தாரு. ஆனா அவர் பார்த்தீங்கன்னா 65 77 வரைக்கும் இந்த 12 முறை உலகத்தை சுற்றி வந்துட்டு அந்த வயசுல 70 வயசுல தொடங்கி பாருங்க எப்படி எந்த எந்த அளவு உலக சுத்தி வந்திருக்காரு பாருங்க. சுத்தி வந்துட்டு இவ்வளவு கண்ட்ரில கோவில நிர்வகிச்சிருக்காரு. அதுதான் பெரிய விஷயம். அவருடைய லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா 65ல தொடங்கி இந்த 77 அவர் காலகட்டம் முடிகிற காலகட்டம் வரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4500 பேர் தீட்சை கொடுத்திருக்கிறார். தீட்சை கொடுத்தது இல்லாம வந்து கோவில பார்த்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் கோவில் கட்ட ஆரம்பிச்சார். பார்த்தா நம்ம இந்தியாவிலேயே அகண்ட பாரதேசத்துல 16 கோவில் கட்டியிருக்காரு. பிரான்ஸ்ல 6 கோவில், ஜெர்மன்ல 3 கோவில், பிஜில 2 கோவில், ஸ்வீடன்ல 1, அமெரிக்கால பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கோவில் கட்டார். அந்த காலத்திலேயே நிர்வாகம் பண்ண ஆரம்பிச்சார். ஸோ அந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணி அந்த இதை கொண்டு வந்தார், இஸ்கானை கொண்டு வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உலகமே போற்ற அளவுக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நம்ம அகண்ட பாரத தேசத்துல கூட கிடையாதுங்க. மகாபாரதம் நம்முடைய வேதம், சனாதன வேதத்தை நாம ஃபாலோ பண்றவங்களே நம்ம ஊர்ல ஸ்கூல்ல நாம யாருமே பகவத்கீதையை சொல்லி கொடுத்தது கிடையாது. ஆனா இன்னைக்கு அரபி கண்ட்ரில கூட சொல்லி தராங்க, இஸ்லாமிய கண்ட்ரில கூட முக்கியமான சப்ஜெக்ட் அது. இன்னைக்கு பகவத்கீதையை கண்டிப்பா மஸ்ட் படிச்சே ஆகணும், ஒரு இஸ்லாமியர் படிக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஊர் ராஜாக்கள்லாம் சொல்லி இன்னைக்கும் அதை ஒரு சப்ஜெக்டா எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க இஸ்லாமிய கண்ட்ரில கூட. ஆனா நம்ம அகண்ட பாரத தேசத்துல பண்ண முடியல, நம்ம பிள்ளைகளுக்கு கூட நம்ம சொல்லி கொடுக்க முடியல. ஜனநாயகன்ற பேர்ல நாம வந்து நம்மளுடைய சனாத தர்மத்தை நம்ம கொண்டு இருக்கோம். நம்ம பிள்ளைகளுக்கு நாம தான் சொல்லி கொடுக்கணும், நம்ம தான் கொண்டு போய் வேத பாடலை சேர்க்க வச்சு நம்ம இது பண்ணோம் இல்லைங்களா? அது மாதிரி கிட்டத்தட்ட வரீங்கன்னா ஒரு 20 கண்ட்ரிக்கு மேல நம்முடைய பகவத்கீதையை வந்து ஒரு முக்கியமான ஒரு சப்ஜெக்டா எடுத்து எல்லா காலேஜ் ஸ்கூல்லையும் நீ சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. யோகா எப்படி எல்லா இடத்துலையும் பரவி இருக்கோ அதே மாதிரி இதை நம்ம பரவ வச்சவர் யாருன்னா நம்ம சீல பிரபுபாதர். ரொம்ப அற்புதமான செயலாம் பண்ணியிருக்கிறார் இல்லைங்களா? அவருடைய வழிகாட்டின் பிரகாரம் நாம இந்த கீதையை நம்ம படிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. இது வந்து ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா நம்ம கோவிலோட சின்ன விக்கிரகம், ரொம்ப அழகான விக்கிரகம். இதே விக்கிரகம் தான் இப்ப நம்ம கோவில்ல இப்போ வச்சிருக்கிறோம். இப்போ நம்ம பெரிய கோயிலை கட்டியிருக்கோம். அப்போ வந்து ஒரு சின்ன இடத்துல வாடகை ஒரு வீடு எடுத்து நாங்க அதை பண்ணியிருந்தோம். சின்ன விக்கிரமா தான், அதே விக்கிரகம் தான். எப்படி நம்ம உடிப்பு கோயில்ல தௌலூன்னு இருப்பார்ல, குட்டியா இருப்பார் கிருஷ்ணர், அதே மாதிரிதான் இவரும் இருப்பார், ஷார்ட்டா இருப்பார். ஸோ இங்க இருக்கிறார், நல்ல பெரிய கோயிலா கட்டியிருக்கிறோம், கட்டி நம்ம வச்சு பண்ணிட்டு இருக்கோம். டைம் இருந்தா வாங்க, ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி,
இந்த பகவானுக்கு நம்ம ஒரு சின்ன ஒரு பிரார்த்தனை பண்ணலாம். ஓகேங்களா? ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவா சாதி கௌரவ பக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரி ஹரி. ஓம் சச்சன். ஹரே கிருஷ்ணா. இது வந்து பழைய கோவிலோட இடம். இது பிளேஸ். இங்கே தான் நம்ம வந்து ரெண்ட்ல இருந்தோம். அங்கே இப்போ அங்கே வந்து இது காலி பண்ணிட்டு நம்ம இங்கே வந்து இது பழைய பிபிட்னால நம்ம அதை மாற்றாம அப்படியே வச்சுட்டு இருக்கோம். இந்த பகவத்கீதையை வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன சொல்றதுன்னா, எல்லா பிரச்சனைக்கும் பதில் கொண்ட ஒரு காவிய வேதம் இது. எல்லா பிரச்சனைக்கும் வாழ்வியல், உளவியல், எல்லா விஷயத்திலும் இது சொல்யூஷன். இது வந்து இந்த சார்ந்தவதான் படிக்கணும் கிடையாது. மனித பிறவியா இருக்கும் எல்லாருமே படிச்சு தெரிஞ்சுக்கணும். அவங்களுடைய வாழ்வியல் இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத ரொம்ப அழகா நிறைய பேர் இப்ப நம்முடைய மகாத்மா காந்தி சொல்லியிருக்காங்க. எல்லா ஃபாரின் கண்ட்ரில எல்லா பேருமே சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? இது ஒரு காவியம். இது ஒரு அகராதி, டிக்ஷனரி அப்படின்னு சொல்லப்பட்டது இல்லைங்களா? நான் அதே மாதிரி இப்பதான் இந்த சயின்டிஸ்ட் என்ன சொல்றாரு பாருங்க. அதாவது நான் பகவத்கீதையை படித்து கடவுள் இந்த பிரபஞ்சத்தை எவ்வாறு படைத்தார் என்பதை பற்றி சிந்திக்கும் போது மற்ற அனைத்துமே பிரமிதியாக தெரிகிறது அப்படின்ற அவருடைய காலகட்டத்துல உள்ள பாத்தீங்கன்னா அன்னைக்கு உள்ள அந்த சயின்டிஸ்ட் ரொம்ப அற்புதமா அவர் சொல்லியிருக்காரு. அதை பத்தி ரொம்ப அழகா விளக்குது. மகாத்மா காந்தி என்ன சொல்றாரு, இது ஒரு டிக்ஷனரின்றாரு. ஏன்னா டிக்ஷனரிக்கு வந்து ஒரு வார்த்தைக்கு அவ்வளவு அர்த்தங்கள் கொடுக்கலாம் இல்லைங்களா? அது மாதிரி நம்ம தமிழும் சமஸ்கிருதமும் பாத்தீங்கன்னா அது மாதிரி மொழி உலகத்துல எங்கேயுமே கிடையாது. முதல் மொழி தமிழ் தான். ரெண்டாவது சமஸ்கிருதம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு விஷயங்கள் அதுல இருக்கு. ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா வேத அதாவது வேத சொல்லுவாங்க பாசன் சொல்றது. ஆனா வந்து தமிழ்ல ஒரு வார்த்தைக்கு நம்ம 1000 அர்த்தங்கள் சொல்லலாம். அதே மாதிரி சமஸ்கிருதத்துலயும் 1000 அர்த்தங்கள் இருக்கு. ஆனா அதே கீதை வந்து பாத்தீங்கன்னா சின்ன ஒரு 2 லைன் தான் இருக்கும். அந்த 2 லைன்ல திருக்குறள் மாதிரி அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அதை புரியுதுன்னா ரொம்ப கஷ்டம். அதை நம்ம படிக்கிறோம், பார்ப்போம், எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். நம்மலாம் வந்து அது ஒண்ணுமே கிடையாது. நாமெல்லாம் ஒரு கடல்ல வந்து ஒரு கடுகு போட்டா எப்படி, அதை மாதிரிதான் நாம எல்லாருமே. இது ஒரு கடல், ஒரு பெரிய கடல். அந்த கடலுக்குள்ள நாம எல்லாமே நீந்த போறோம். பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? எஸ்கான் இந்த பகவத்கீதை உண்மை உருவில் ஏன் அப்படின்னு பார்த்தா குருசீட பரம்பரை ஆச்சாரிய மூலியமா நம்ம இதை படிக்கிறோம். இப்ப நிறைய பேர் லெவல் 1 கூட சொல்லியிருக்காங்க. நேத்தோட ஒரு கதை மாதிரி சொன்னேன் இல்லைங்களா? அதாவது நிறைய புக்ஸ் விற்கிறாங்க. பகவத்கீதைன்னு சொல்ற பேர்ல நிறைய புக்குங்களை விற்கிறாங்க. தயவுசெய்து அந்த புக்குங்கெல்லாம் வாங்கி படிக்காதீங்க. உங்க சிந்தனை வீணா போயிடும், உங்க லைஃபை வீண் பண்ணிடுவாங்க. 4 சம்பிரதாயம் இருக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா? ஸ்ரீ சம்பிரதாயம், சனத் சம்பிரதாயம், சிவ சம்பிரதாயம், பிரம்மகவுடிய சம்பிரதாயம். இந்த 4 சம்பிரதாய ஆச்சாரிகள் எழுதின புக்குங்களை வாங்கி படிங்க. அந்த புக்குகளை வாங்கி படிச்சுன்னா இப்ப நம்ம சங்கராச்சாரிய ரொம்ப அழகா அற்புதமா இது பண்ணிக்கிறார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஸ்ரீ சம்பிரதாயத்திலையும் சரி, ராமானுஜாச்சாரி அந்த வழியில வந்தவங்க சரி, பிரம்மகவுடிய சம்பிரதாயம், மத்வாச்சாரிய ஆச்சாரிய மூலியமா அந்த புக்குங்க. சோ அந்த மாதிரி வழிமுறையில புக்குங்களை வாங்கி படிங்க. கண்ணதாசன் ஒரு புக் எழுதியிருக்கிறாரு. நிறைய பேர் அரசியல்வாதி எழுதியிருக்கிறாங்க. எல்லாருமே எழுதியிருக்கிறாங்க. சோ அவங்க வந்து அவங்களுடைய சிந்தனைக்கு ஏற்ற மாதிரி எழுதுவாங்க இல்லைங்களா? ஆனா குருசீட பரம்பரைன்றது அந்த பரம்பரை வழியா வர்றது, ஆச்சாரிகள் வழியா வர்றது, மகான்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவங்க மூலியமா வர்றது வந்து பகவானை தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க எல்லாம். சோ அவங்க மூலியமா வர புக்குங்களை வாங்கி படிங்க. தேவையில்லாத புக்கு எல்லாம் வாங்கி படிச்சுட்டு உங்க டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்க சிந்தனையே சிதற விட்டுறாதீங்க. அதை இது பண்ணீங்க. ஹரே கிருஷ்ணா. கீதை வந்து நம்ம இது 18 days கிளாஸ் எடுக்கும்போது இல்ல பிபிடி இது 18 நாள் நம்ம வந்து கத்துக்கவே முடியாது. இது ரொம்ப அது வந்து ஒரு நம்ம எதுவும் சொன்னல, நமக்கு இது ஒரு கடல். கடல்ல நம்ம சின்ன ஒரு கடுகு மாதிரி தான் இருக்கும். நம்ம இதை நம்ம தெரிஞ்சுக்க போறோம் இல்லையா? பகவத்கீதை ஏன் அந்த என்னால பேசப்பட்டது அப்படின்னா, அர்ஜுனோட மாயத்தால கட்டுண்ட வச்சு பகவான் வந்து அவனுடைய மனநிலையை கொண்டு வர வச்சு அவனை மாயத்தால கட்டுண்ட வச்சு அவனை வந்து பகவத்கீதையை அவன் மூலியமா உபதேசம் பண்றார் அர்ஜுனன் மூலியமா உபதேசம் பண்றார். இப்ப அர்ஜுனுக்கு ஏன் சொல்லப்பட்டாங்கன்றதை நம்ம இப்ப புரிஞ்சுக்கிட்டோம். அதே நாம படிக்கிறோம். இப்போ கீதையை நம்ம படிக்கிறோம்னா அர்ஜுன மனநிலையில இருந்து நாம படிக்கணும். இதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நாமெல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா அர்ஜுனன். நம்ம எல்லாம் படிக்கிற ஆள் எல்லாருமே அர்ஜுனன். அப்பதான் நம்ம வந்து கீதையை வந்து உள்வாங்க முடியும். ஏதோ பகவத்கீதை கிருஷ்ணர் வந்து பகவானுக்கு இது அர்ஜுனுக்கு சொல்லி கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி இல்லை, எடுத்துக்கூடாது. இதை நம்ம யாருக்கு சொல்றாரு? நமக்கு சொல்றாரு. நாமெல்லாம் யாரு? அர்ஜுனன். அந்த மனநிலையில இருந்து நம்ம படிக்கணும் இல்லைங்களா? அதுதான் ரொம்ப உகந்த. முதல்ல அந்த இதுல வந்துருங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப பாத்தீங்கன்னா மொத்தம் 700 பதம் இருக்கு. இந்த நம்முடைய பகவத்கீதையில வந்து 700 பதங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா 574 பதங்கள் வந்து பகவான் வந்து ஸ்பீச் கொடுக்குறாரு. 82% வந்து பாத்தீங்கன்னா பகவான் வந்து இந்த பகவத்கீதையில வந்து பேசப்படுறாரு. அதே மாதிரி வந்து அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா 84 இடத்துல அவர் கேள்விக்காரா 84 ஸ்லோகத்துல அவர் யூஸ் பண்றாரு. ஸோ ஒரு 12% தான் அவர் கேட்கிறாரு. இப்ப நம்ம கூட பாத்தீங்கன்னா பகவத்கீதையை வந்து நம்ம இவ்வளவு நாள் ரெண்டாவது அத்தியாயம் வந்துட்டோம், 2வது லெவல் வந்துட்டோம். நிறைய கொஸ்டின் கேளுங்க. அர்ஜுன மாதிரி கேட்க முடியலன்னு பரவாயில்ல, அட்லீஸ்ட் சஞ்சயன் மாதிரியாவது கேள்வி கேளுங்க. கேள்வி கேட்கணும்.
எல்லாரும் கேள்வி கேளுங்க. என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா அடுத்த ஸ்டேஜ் நம்ம எப்படி கொண்டு போகலாம் இல்லைங்களா? ஓகே. இவர் சஞ்சயன் வந்து 41 ஸ்லோகம் அவர் யூஸ் பண்றார். இவர் திருதராஷ்டிரர் வந்து ஒரே ஒரு ஸ்டோரி மட்டும், ஒரு ஸ்லோகம், ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் மட்டும் அவர் பேசுறார். 84 வந்து அர்ஜுனன், 574 ஸ்லோகம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பகவான் வந்து ஸ்பீச் கொடுக்குறாரு. அந்த ஸ்லோகத்தை யூஸ் பண்றார். மொத்தம் 700 ஸ்லோகத்துல நாம இதெல்லாம் பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனோட தீர்க்கமற்ற தன்மை, அது நம்ம முக்கியமா நம்ம பார்த்துக்கணும். ஏன் அர்ஜுனோட தன்மை பார்த்தீங்கன்னா, பகவான் கிருஷ்ணர் இரு படைகளுக்கு நடுவில் தேரை ஓட்டினார். குருஷேத்திர போரில் போரிட அர்ஜுனன் சிரமப்பட்டார். அவருக்கு பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைந்தார். அதன் விளைவாக இந்த பகவத்கீதை பேசப்பட்டது. ஏன் பேசப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2 சேனைக்கு நடுவில் கொண்டு போய் தேரை போய் நிறுத்தும் கிருஷ்ணா அப்படின்றாரு. இவரு தேர் ஓட்டியா இருக்காரு, பாகனா இருக்காரு, போய் கொண்டு போய் தேரை நிறுத்துறாரு. நிறுத்தோன்னு 2 சேனையும் பாக்குறாரு. இப்ப கடல் போல நிக்குது 2 சேனையும். இந்த சைட்ல பார்த்தா அப்படி நிக்குது, இந்த சைட்ல பார்த்தா அவ்வளவு சேனை நிக்குது. பாத்தீங்கன்னா பாக்குறான் அர்ஜுனன், இந்த 2 பக்கமும் பாத்தீங்கன்னா எல்லாம் சொந்தக்காரங்க, நண்பர்கள், உறவினர், அப்படி இப்படி எல்லாம் ஒரே ஆச்சாரிகள், எல்லாமே பிளட் சொந்தம். இந்த மாதிரி 2 சைட்லுமே சொந்தக்காரங்களா இருக்கிறாங்களே, என்ன கிருஷ்ணா நான் எப்படி போர் பண்றது, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்றத அப்படியே உட்கார்றாரு. நான் போரே பண்ண மாட்டேன் அப்படின்றவரு நிக்கிறார். அந்த சப்ஜெக்ட்ல போய் நிக்கிறார். அப்பதான் அவர் இந்த கீதையை பத்தி அவருக்கு உபதேசம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். இந்த வாழ்வியல் என்ன, நம்முடைய சனாத தர்மம் என்ன சொல்லுது, உன்னுடைய கடமை என்ன அப்படின்றத 5 விதமான மூலக்கருகள் மூலியமாக, இந்த பிரகிருதினா என்ன, இதெல்லாம் பத்தி படிச்சோம் இல்லைங்களா, அதை இவர் அந்த 5 விதமான மூலக்கரு சொல்ல ஆரம்பிக்கிறார். இங்கதான் பகவத்கீதை இங்க பேசப்பட்டது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. இப்போ நாம கிளாஸ்க்குள்ள வந்துட்டோம், முக்கியமான சப்ஜெக்ட் வந்துட்டோம். அர்ஜுன விகாச யோகம். அதாவது இது பாத்தீங்கன்னா முக்கியமா இந்த ஃபர்ஸ்ட் அத்தியாயமே லெவல் 1ல படிச்ச மாதிரி நம்ம என்ன சொல்றோம்னா, இது நமக்கான ஒரு அத்தியாயம். இது நம்முடைய வாழ்வியல். இது நம்முடைய வாழ்வியல்ல நம்ம இன்னைக்கு உள்ள கலியுகத்துல இப்ப நடக்கிற விஷயங்களை நாம பிராக்டிகலா திங்க் பண்ணி பார்க்கணும் இல்லைங்களா? இது பார்த்தோன்னா பாசாங்கத்தனமான லோகம். இது அம்மாவை அப்பா ஏமாத்துவாரு, அப்பாவை அம்மா ஏமாத்துவாங்க, அம்மா அப்பாவை பிள்ளைகள் ஏமாத்துவாங்க, பிள்ளைகளை அம்மா அப்பா ஏமாத்துவாங்க, சகோதரன் சகோதரி ஏமாத்துவாங்க. இந்த மாதிரி உறவுக்குள்ளேயே ஏமாத்துவாங்க. பாசாங்கத்தனமான லோகம் இது இந்த கலிகாலம். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது பாத்தீங்கன்னா நாம எப்படி நடந்துக்கணும், நம்ம உலகத்தை விட்டுருங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க விட்டுருங்க, நம்ம வீட்லயே எப்படி இருக்கணும்ன்றதை நாம தெரிஞ்சுக்கணும். முக்கியமா அது தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அதுதான் நம்முடைய இது முக்கியமா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அங்கிருந்து அடிப்படையே ஆரம்பிக்குது, நம்முடைய வீட்டுல இருந்து அடிப்படையே ஆரம்பிக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா நம்ம பையன் காலேஜ் படிக்கிறாங்க, நல்லா போயிட்டு இருக்கானா அப்படின்னு, ஆனா சில அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, அவன் யாராவது தப்பான வழியில போறானா, அவன் எப்படி போறான் எப்படி வரான் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது இயற்கையா எல்லாமே செய்யறதுதான். ஏன்னா இந்த கலிகாலம் அப்படிப்பட்ட காலம், அது மாதிரி இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்பிக்கை இல்லாம, நம்பிக்கை இருக்கும் இருந்தாலும் சொசைட்டி அந்த மாதிரி இருக்கு, அது மாதிரி மாறிடுவாங்கன்னு. அது யாரோட தப்புன்னு பாத்தீங்கன்னா அதுதான் இது உணர்த்துது. இந்த கீதை நமக்கு அதுதான் உணர்த்துது. எல்லாருமே நம்பிக்கை வைக்கணும். நம்பிக்கை இல்லைன்னா நாம நம்பிக்கை ஒரு வாட்டி தப்பு பண்ணுவாரு, பிள்ளையோ யாரோ தப்பு பண்றாங்கன்னா கூட சரி, அது அடுத்த நேரம் அவங்க சரி பண்ணிடுவாங்க. ஸோ அந்த நம்பிக்கை இருக்கணும். அதுதான் இந்த ஃபர்ஸ்ட் அத்தியாயமே இதுதான். இங்க அர்ஜுனன் நம்பிக்கை இல்லாம, பகவான் மேல நம்பிக்கை இல்லாம, தன்னுடைய கடமை மேல நம்பிக்கை இல்லாம அவரு இங்க சிரமப்படுறாருன்னா 5 விதமான நல்ல குணம் தான் அது. இப்ப அப்பா அம்மா இருக்கா, நம்ம பிள்ளைகளை நல்லா வளர்க்கணும் தானே ஆசைப்படுவாங்க. யாரும் அவனை பெத்து போட்டோம் போ அப்படின்னு தெத்தி விடுறது கிடையாது. அவங்க நல்லபடியா வளர்க்குறாங்க இல்லைங்களா, அவங்க கடமை. ஆனா அவங்க இந்த உலகம் இந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தவறான வழியில போறானே, இப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாமா அப்படின்னு திங்க் பண்ணனால அவங்க என்ன பண்றாங்க, மயங்கிடுறாங்க. இங்க அர்ஜுனுக்கு அதே நிலைதான். அர்ஜுனனுக்கு என்ன பண்றான், 2 சேனையை கொண்டு போய் நிறுத்தின உடனே பாக்குற 2 பக்கம் பார்த்தா எல்லாம் சொந்தக்காரனாக எல்லாம் போர் பண்ணாம இவங்க கொல்லணுமா அப்படின்னு அவன் நினைக்கிறான். அந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி அதுக்குதான் கீதையை அவனுக்கு உபதேசம் பண்றாங்க. இப்ப அர்ஜுனோட கவலை நம்மளுடைய கவலை. இப்ப நம்ம வீட்டு பிள்ளை ஒருத்தன் தப்பு பண்ணிட்டா நம்ம என்ன பண்ணுவோம், போலீஸ்காரன் பிடிச்சும் போயிடுவாங்க, ஜெயில கொண்டு போய் போட்டுருவாங்க, கோர்ட்டு போட்டுச்சோம். அப்ப நாம என்ன பண்றோம், கோர்ட்டு மூலியமா ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து அவனை மீட்டு எடுத்துருவோம். அந்த பிரச்சனை எப்படியாவது மீட்டு எடுப்போம். நல்ல ஒரு அட்வொகேட்டை பார்ப்போம், காசை கொடுத்து நல்ல காசை கொடுத்து அவர் நல்ல அட்வொகேட்டை வச்சு பேசி எப்படியாவது சட்டத்துல ஏதாவது ஓட்டக்கிட்டு என்ன இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, தப்பு பண்ணியிருக்கான்னு நல்லா தெரியுது, அவருக்கே தெரியும், இருந்தாலும் பாசம் அந்த பாசத்தினால அவர் என்ன பண்றாரு, தப்பு மேல தப்பு பண்ண வைக்கிறார். இதுதான் கீதை உணர்த்துது. இந்த ஃபர்ஸ்ட் அத்தியாயம் இதுதான் உணர்த்துது. இதை பத்தி நம்ம விரிவா பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா.
இப்போ இந்த இடத்துல வந்து இது வேண்டாம், இது ஸ்லைட் வேண்டாம். இப்போ ஒரே காட்சிக்கு வெவ்வேறு எதிர்வினைகள் அப்படின்ற தலைப்புல நாம இப்ப பார்க்கிறோம். ஃபர்ஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப திருதராஷ்டிரர், துரியோதனன், அர்ஜுனன் 3 விதமான எதிர்வினைகள் இருக்காங்க. 3 பேருமே 3 விதமான செயல்கள். இப்ப பாத்தீங்கன்னா இந்த 3 பேருக்கும் 3 குணங்கள் இருக்கு. இவனை பாத்தீங்கன்னா சத்துவ குணத்துல இருக்கான். யாரு? நம்ம ஆளு, நம்ம அர்ஜுனன். நாம தானே அர்ஜுனன். நம்ம எல்லாமே சரியான பாக்கி கீதையை படிக்க ஆரம்பிச்சனாவே நம்ம சத்துவ குணத்துல வந்துட்டோம். நம்ம எல்லாமே சத்துவ குணத்துல வந்துட்டோம். நல்ல குணத்துல வந்துடும். நல்ல குணம் இது. ரொம்ப கெட்ட குணம் திருதராஷ்டிரர். ரொம்ப கேடுகெட்ட குணம் எதுன்னு பாத்தீங்கன்னா துரியோதனன். ஓகேங்களா? இதை நம்ம பார்ப்போம். இது என்னன்றது பார்ப்போம். அர்ஜுனன் வந்து சத்துவ குணத்துல இருந்துகிட்டு அவர் என்ன பண்றாரு? எழுத்தாப்புல இருக்கவங்களாம் சொந்தக்காரா இருக்கான், நான் ஏன் போர் பண்ணணும்? இதனால எனக்கு என்ன லாபம் கிடைக்குது? இதனால எனக்கு என்ன பலன் என்ன? எதுக்காக நான் போர் பண்ண? அப்படி வந்த பலன் வந்து கிடைச்ச பிறகு, நாடு கிடைச்ச பிறகு நான் எதை வச்சு நான் ராஜ்யம் பண்ண முடியும்? அவங்களெல்லாம் கொன்னு அந்த இது மேல வச்சு நான் பண்றோமா அப்படின்னு சொல்லிட்டு சிந்திக்கிறான். அது உள் அர்த்தம் வந்து பாத்தீங்கன்னா 2 விதமா எடுத்துக்கலாம். ஒண்ணு ஆன்மீகமா எடுத்துக்கலாம், ஒண்ணு பௌதிகமா எடுத்துக்கலாம். பௌதிகமா எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் சொல்றது 100% சரின்னு நமக்கு தோணும். அதே ஆன்மீகமா வேத சாஸ்திர பிறகு சொல்றது பார்த்தீங்கன்னா அவர் சொல்றதுல 100க்கு 100 தவறுன்னு தெரியும் சொல்ல வருது. ஏன்னா அவருடைய கடமை என்ன? அவர் ஒரு சத்திரியன், ஒரு ராஜ்யத்தோட உள்ளவர் அவர். ஸோ அப்படி இருக்கும்போது அவருடைய கடமை என்ன? அவருடைய தர்மத்தை நிலைநாட்டணும். 2வது, எதிர் நாட்டுக்காரங்க நம்ம மேல போர் எடுத்தாங்கன்னா கண்டிப்பா போர் பண்ணி தான் ஆகணும். அங்க போய் வெள்ளைக்கொடி காட்டி நிக்க முடியாது இல்லைங்களா? அவன் என்ன பண்ண வெள்ளைக்கொடி காட்டினா நேரம் ஊர்ல வந்துருவான். ஊர்ல வந்து வீட்டுல இருக்கிற சொத்தெல்லாம் பிடுங்குவான். மனைவி வீட்டுல இருக்கிற பெண்கள் எல்லாம் வந்து மானவங்கப்படுத்துவாங்க. இதெல்லாம் பண்ணுவாங்க. இதெல்லாம் அந்த காலத்துல உண்டு. ஸோ அந்த மாதிரி எல்லாம் அசிங்கப்படுத்துவாங்க. இதெல்லாம் பண்ணுவாங்க நீ வெள்ளைக்கொடி காட்டினா. ஆனா அப்ப நீ என்ன பண்ணு? ஒரு வீரஜாரமா இருந்து அங்க எடுத்து சண்டை போடணும். அதை விட்டுட்டு நான் சொந்தக்காரன் பந்தக்காரன் சொன்னீங்கன்னா அது சத்துவ குணத்துல இருக்கிறவங்களுக்கு, அந்த குணத்துல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அந்த இயல்பு வரும். இந்த 3 குணமே இருக்கக்கூடாது. நல்லவனாவும் இருக்கக்கூடாது, கெட்டவனா இருக்காது, ரொம்ப கேடு கெட்டவனா இருக்கக்கூடாது. எப்படி இருக்கணும்? சாத்வீகமா இருக்கணும். சாத்வீகன்றது நல்லவனை விட உயர்ந்த அர்த்தம். அது உயர்ந்த இடத்துல ஸ்தானத்துல வந்து அவன் நல்லவனும் கிடையாது, கெட்டவனும் கிடையாது, பகவானுக்கு தொண்டு செய்யறவன். பகவானுக்கு தொண்டு செய்யறவன் என்ன பண்ணுவான்? தன்னுடைய கடமையை மட்டும் சரியா பண்ணுவான் இல்லைங்களா? அதுதான் இங்க முக்கியமான சாராம்சம் நாம் எடுத்துக்கணும் இந்த விளக்கத்துல கொடுக்குறது. துரியோதன மனைவியில ரசோகுணம் தான் அவனுக்கு. ரசோகுணமும் இருக்கு, தமோ குணமும் இருக்கு. யாரையும் நம்ப மாட்டான். அப்பாவே நம்ப மாட்டான், அம்மாவை நம்ப மாட்டான், கூட யாருமே நம்ப மாட்டான். ஆனா அவன் காரிய சாயத்துக்கு என்ன வேணாலும் செய்வான். சோ அந்த குணம் ரசோகுணம். தமோ குணத்துக்கும் போவார் அவர். ஆனா அவரு பேராசை பிடிச்சவரு, தன்னுடைய பிள்ளைகள் தான் நாட்டை ஆளணும் அப்படின்றது தவறான வழியில அவருக்கு அங்கம் ப்ராப்ளம். அவருக்கு அங்கத்திலேயே ப்ராப்ளம். அந்த ப்ராப்ளத்துல வந்து ராஜ்யம் கொடுத்துக்கிறாங்க. ஒரு சக்கரவர்த்தியா இருக்கிறார். அப்படி இருந்து கூட பாத்தீங்கன்னா பேராசை. அடுத்த ஜெனரேஷன் வந்து இவர்தான் இருக்கணும். தன்னோட ராஜ்யத்தை 50 வயசான பிறகு விட்டுட்டு சன்னியாசியை போனோட வனவாசம் போனோட தெரியாம அவர் அப்படியே உட்காந்துட்டே இருக்கிறார். ராஜ்யத்தை பிடிச்சிட்டு இருக்காரு. அடுத்த பையனுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரே புரியா நின்று இருக்காரு. அது உள்ள ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்கு. அதெல்லாம் ஃபாலோ பண்ணாம அவர் இருக்காரு. அவரும் வந்து பாத்தீங்கன்னா ரசகுணத்து தமோ குணத்திலையும் மாறி இருக்கிறார். ஆனா 2 பேருமே வந்து பாத்தீங்கன்னா தமோ குணத்துல இருக்கிறாங்க, ரசகுணத்திலயும் இருக்கிறாங்க. இவன் வந்து சத்துவ குணத்துல இருக்கிறான். யாரு? அர்ஜுனன். சோ அந்த மனநிலையும் இருக்காங்க 3 பேருமே. இந்த 3 நிலையும் இருக்கக்கூடாதுன்னா கீதை நமக்கு உணர்த்துது. நல்லவனாவும் இருக்கக்கூடாது, கெட்டவனா இருக்காது, கேடு கட்டவனாவும் இருக்கக்கூடாது. நாம எப்படி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா உயர்ந்த ஸ்தானத்திலிருந்து நம்ம பார்க்கணும். எதுவா இருந்தாலும், எது பேசுறதுனாலும், எது செயல்படுறதா இருந்தாலும் நல்லது எது கெட்டதுன்னு அனுசரிச்சு இல்லை, அதை புரிஞ்சு செயல்படணும் இல்லைங்களா? அதுதான் இந்த கீதை நமக்கு உணர்த்தது. இது 3 விதமான எதிர்வினை பார்த்தோம். அந்த சாத்விகமான செயலை நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது இயற்கையா உடனே வராது நமக்கு. ஆனா நம்ம ஜீன்ல இருக்கு. நம்ம அகண்ட பாரத தேசத்துல பிறந்தவங்க எல்லாரும் பிளட்லயும் அது ஊறி கிடக்கு. நீங்க போய் வேற நாட்டுக்காரங்களை போயிட்டு நீங்க வந்து இந்த சாமியை கும்பிடு, ஏதோ சாமியை வச்சு கும்பிடுன்னு சொன்னா அவங்க ரொம்ப யோசனை பண்ணுவாங்க. என்ன யோசனை பண்ணுவாங்கன்னா இவன் சொல்றது சரியா, ஆலோசனை பண்ணி அதை வந்து விசாரணை பண்ணுவான். இது கரெக்டா இருக்கா, இது தப்பா, இது சரியா அப்படின்னு விசாரி அவனுக்கு காலம் போயிடும். ஆனா நாம அப்படி கிடையாது. நம்முடைய அகண்ட பாரத தேசத்துல பிறந்த வந்திருக்க எல்லாருக்குமே வந்து பிளட்லி ஊறிந்து நம்ம மண் வளம் அப்படிப்பட்ட வளம். நம்ம சொன்னா பகவானை பத்தி சொன்னோம், கடவுளை பத்தி சொன்னா அப்படியே அப்சர்வ் பண்ணுவாங்க, அப்படியே எடுத்துப்பாங்க. ஏன்னா நம்ம ஊர்னது. அப்படிப்பட்ட இடத்துல நாம வந்து பகவானை பத்தி நினைக்கணும்னா நாம வந்து அதாவது நவவித பக்தியை நம்ம ஃபாலோ பண்ணணும். நவவித பக்தின்னு போது 9 விதமான பக்தி. இந்த பக்தியை நாம பண்ணணும். ஸ்ரீமத் பாகவத் 7வது கந்தத்துல 5வது அத்தியாயத்துல 23வது ஸ்லோகத்துல இந்த 9 முறை எளிமையான முறையில் நம்ம அதாவது பாத்தீங்கன்னா இந்த நவவித பக்தியை நாம அதை ஃபாலோ பண்ணும்போது பாத்தீங்கன்னா நமக்கு வந்து
நார்மலாவே நமக்கு வந்து அந்த பக்தியில போயிடும். நம்ம பிளட்ல உள்ளது ஊறி இருக்காது. சனாதனம் வந்து நம்ம பிளட்ல இருக்காது. அப்ப நாம பக்தி அதை வெளியே கொண்டு வரணும், நாம தான் முயற்சி பண்ணணும். அதுவா வராது, நாம முயற்சி பண்ணோம். கீதையை படிக்க ஆரம்பிச்சாதான் நம்ம அதில் உணர்வு. புரியுங்களா? நவவித பக்தியை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இந்த 9 விதமான பக்தியை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பக்தி நீங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. புரியுங்களா? இது ஸ்ரீமத் பாகவத்துல 7வது கந்தத்துல 5வது அத்தியாயத்துல 23வது பதத்துல இது சொல்லப்பட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதை பத்தி விரிவா நம்ம படிப்போம். இப்ப நம்ம டைம் இல்லை, அதனால இதை பத்தி ஒரு சப்ஜெக்ட் வரும், அந்த இடத்துல வந்து நம்ம விரிவா அதை பத்தி படிக்கலாம். முதல் அத்தியாயத்தின் சுருக்கம். இந்த அத்தியாயத்தோட சுருக்கமே என்ன சொல்லுது பார்த்தீங்கன்னா, மொத்தம் 46 ஸ்லோகங்கள் இருக்கு, டோட்டலாவே இருக்கு. பகவத்கீதையை உருவாக்கப்பட்ட சூழ்நிலை என்ன அப்படின்னு பார்க்க போறோம். உரைக்கப்பட்ட சூழ்நிலை. இது 1ல இருந்து 11வது ஸ்லோகம் வரைக்கும் நம்ம இதை பார்க்க போறோம். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து மங்களங்கள் பொருந்திய பகவான் கிருஷ்ணர் 12ல இருந்து 20. அதுக்கப்புறம் பகவான் பக்தர்களை காக்கிறார் 21ல இருந்து 27 வரைக்கும். ஸோ இதுக்கு அப்புறமா 28 46 ஸ்லோகம் வரைக்கும் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். வாழ்வின் துன்பங்கள், அது அர்ஜுனோட மனநிலை. எனக்கு நமக்கு வந்து முக்கியமா இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன பார்த்தீங்கன்னா, 12ல 20 வந்து அதாவது பகவானுடைய பொருந்திய பகவான் கிருஷ்ணர், அதாவது சங்கு அந்த இதெல்லாம் பத்தி ரொம்ப கிளியரா இது சொல்லுவாங்க. 21 27 பார்த்தீங்கன்னா பக்தர்களை எப்படி பகவான் காக்கிறான்றதை பத்தி இந்த ஸ்லோகம் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஓகேங்களா? இதுல வந்து ஒரு 4-5 ஸ்லோகம் மட்டும் கொஞ்சம் நாம இம்பார்ட்டன்ட் எடுப்போம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சேனையில அந்த சேனையில யார் யார் இருக்காங்கன்றது மட்டும் தான் தெரியும். யார் யார் இருக்காங்க, அவங்க என்னென்ன காலகட்டத்துல எப்படி இருக்காங்கன்ற மட்டும் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அது நம்ம பேரை மட்டும் படிப்போம். மற்றபடி அவங்கள பத்தி ரொம்ப டீப்பா படிச்சோன்னா நம்ம டைம் ஓவரா எடுக்கும் இல்லைங்களா? அதை பத்தி நம்ம படிச்சுட்டு அப்படியே போயிட்டு இருக்கலாம். ஓகேங்களா? முக்கியமா நம்ம இந்த சப்ஜெக்ட்ல இந்த 28 46 பதம் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பதம். அதே மாதிரி ஒரு முன்னாடி வந்து ஒரு 10-11 ஸ்லோகம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, உள்ள போயிடுவோம். ஃபர்ஸ்ட் ஸ்லோகம், அதாவது பகவத்கீதை உரைக்கப்பட்ட சூழ்நிலை அப்படின்றத 1ல இருந்து 11வது பதம் வரைக்கும் பார்க்க போறோம். இப்ப சஞ்சய் முதல்ல திருதராஷ்டிரர் தான் சஞ்சய் கிட்ட பேச போறார். என்னன்றது பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யார் படிக்கிறீங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण प्रभुजी। धृतराष्ट्रवाच धर्मक्षेत्रे गुरुक्षेत्रे समवेतायुयुत्सवः मामहा पाण्डवा चैव किमकुर्वद सञ्जय। ஹரே கிருஷ்ண மாதாஜி. அழகா படிச்சுங்க. அதே மாதிரி எல்லாரும் படிக்கிற விருப்பம் இருந்தால் எல்லாருமே ஒரு ஆளா படிங்க. ஏன்னா நம்ம 700 ஸ்லோகம் நாம தான் படிக்க போறோம். நம்ம இருக்கணும் எத்தனை பேர் இருக்குமோ அத்தனை பேரும் படிக்கிறோம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. வந்து அதை திருதராஷ்டிரர் கொடுக்குறாங்க. திருதராஷ்டிரரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? திருதராஷ்டிரர் யாருன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கலாம். சரி, இங்க இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்கன்றத முதல்ல புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் திருதராஷ்டிரரை பத்தி பார்ப்போம். புண்ணிய யாத்திரை தலமான குருஷேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகனும் பாண்டுவின் புதர்களும் என்ன செய்தார் சஞ்சயனே அப்படின்னு வந்து திருதராஷ்டிரர் வந்து சஞ்சயன் கிட்ட கேள்வி கேட்கிறார் இல்லைங்களா? சரி, திருதராஷ்டிரருடைய மனநிலையை நாம தெரிஞ்சுக்கிட்டோம், யாரு என்னன்றத ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கு தெரிஞ்சதை திருதராஷ்டிரரை பத்தி சொல்ல முடியுமா? உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க. திருதராஷ்டிரனா யாரு? துரியோதனுடைய அப்பா. சரி, ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. அவர் பார்வை இல்லாதவர். ஓகே, சரி. வேற யாராவது சொல்ல முடியுமா? அவருடைய அதாவது நிறைய விஷயங்கள் இருக்கு அவரை பத்தி சொல்லணும்னா. பார்வை இல்லை, அது ஓகே. ரெண்டாவது வந்து அவர் துரியோதனோட தந்தையார், அது ஓகே. அவருடைய குணங்கள் என்ன நம்ம லெவல் 1ல படிச்சோம் இல்லைங்களா? சரி, ஓகே. நீங்க அது முயற்சி பண்ணுங்க, தெரிஞ்சுக்கணும். அதுதான். இப்ப சஞ்சயனை பத்தி கேட்கிறேன். சஞ்சயன் வந்து யாரு? திருதராஷ்டிரனுடைய அவருக்கு எல்லாமே சொல்லுவாரு, ஆலோசகரா இருப்பாரு. ஆலோசகர் இல்ல மந்திரி மாமா முறை என்ன மாதாஜி? இல்ல மந்திரி அப்படிங்கிற. சரி, அதாவது சஞ்சயன் வந்து பாத்தீங்கன்னா திருதராஷ்டிரருடைய லைஃப் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அது ஒரு ஸ்டோரி மூலயமா நான் இப்ப சொல்லலை, நான் வர ஸ்லோகத்துல சொல்றேன். ஏன்னா ஒரு காலகட்டம் வரும், அந்த காலகட்டத்தில் நான் அவரை பத்தி சொல்றேன். ஏன்னா திருதராஷ்டிரன் ஏன் இன்னைக்கு கண்ணு தெரியாம இருக்காருன்னா போன பிறவியில பண்ண பாவத்துக்கு இந்த பிறவியில அவர் கஷ்டப்படுறாரு. கஷ்டப்பட்டு ஒரு நாட்டுக்கு இதா இருக்கிறார், சக்கரவர்த்தியா இருக்கார். அதே மாதிரி சஞ்சயன் வந்து போன பிறவியில ஒரு நல்ல ஒரு பகவானுடைய பக்தனா இருந்தார். பக்தனா இருந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு, அதாவது என்ன சொல்றது, ஒரு தேரோட்டி. அவர்
தேரோட்டியா இருக்கிறார். அது இல்லாம வந்து ஒரு நம்முடைய வியாசருக்கு வந்து அவர் சிஷியன், மானசீக சிஷியன் அவர். யாரு? சஞ்சீவன். இது இல்லாம வந்து திருதராஷ்டிரருக்கு வந்து ஒரு செக்ரட்டரியா இருக்கார். அவருக்கு வந்து ஒரு கூடவே இருந்து அவருக்கு எல்லா விதமான செயல்லாம் பண்ணிட்டு இருக்கார். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது திருதராஷ்டிரருக்கு கண்ணு இயற்கையாக கண்ணு தெரியலையே, அதனால வந்து இந்த வாரில் நடக்கிற விஷயம்லாம் நீங்க இது போர் இல்லையா, பெரிய போர் இல்லையா அது, அதனால இந்த போரை நீ பார்க்கணும், உனக்கு தெரிஞ்சுக்கணும், அதனால உனக்கு கண் பார்வை தரேன்னு சொல்லிட்டு யார் சொல்றாரு? பகவான் வியாசர் சொல்வாரு. வியாச பகவான் சொல்றாரு. பகவான் தான் அவரு. வியாச பகவான், வியாசன்னு சொல்லக்கூடாது, வியாச பகவான். ஏன்னா பகவானுடைய அவதாரம் அவரு. அவர்தான் வேதத்தை கொடுக்க முடியும், வியாசர் கொடுக்க முடியாது, பகவான் தான் கொடுக்க முடியும். வியாசன் மூலியமா பகவான் கொடுக்குறாரு. பகவான் வியாச பகவான் என்ன பண்றாரு? அவனுக்கு அருள் கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு? உனக்கு கண் பார்வை தரேன், உனக்கு நீ பாரு அப்படின்றாரு. ஆனா அவர் என்ன சொல்றாரு? திருதராஷ்டிரர் என்ன சொல்றாரு? எனக்கு வேண்டாம். ஏன் வேண்டான்றன்னா அவருக்கு தெரியும், ஏன்னா நடக்கிற இடம் வந்து அப்படிப்பட்ட இடம், போர் நடக்கிற இடம், குருஷேத்திரம் இல்லையா, அது புண்ணிய ஸ்தலமான இடம் அது. ஸோ அந்த மாதிரி இடத்துல போர் பண்றதுல அதர்மத்துக்கு அங்க வழியே கிடையாது, தர்மம் தான் அங்க வெல்லும். இவங்க பிள்ளைகள் எல்லாமே அதர்மவாதிகள்ன்றது அவருக்கு நல்லாவே தெரியும் அவருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது நான் எப்படி இதை போய் பார்க்கறேன்றது அந்த கண்ணோட்டத்தில் அவர் என்ன சொல்றாரு? எனக்கு வேண்டாம், அந்த இது எனக்கு வேண்டாம். அதோட என்னுடைய செக்ரட்டரி இருக்காரு இல்லையா, காரதேசி இருக்காரு, அவர்கிட்ட நீங்க கொடுங்க, அவரு பார்த்து சொல்லட்டும் அப்படின்னு. அவர் என்ன சொல்றாருன்னா, அங்க நடக்கிற விஷயங்கள நீ அங்க கூட வர வேண்டாம், உன்னுடைய இடத்துல இருந்து நீ பார்க்கலாம், அந்த கண்பாறை உனக்கு தரேன் அப்படின்றாரு. அது முடியாதுன்றாரு. அப்புறம் சஞ்சயனுக்கு அவனுக்கு கொடுக்குறாரு. சஞ்சயன் கூட எப்படி சொல்றாருன்னா, சஞ்சயா நீ இங்க உங்க அவருக்கு திருதராஷ்டிரர் கூடவே இரு, ரூம்ல இருந்துட்டு லைவ்ல அங்க இருந்து பாரு, அங்க என்ன நடக்குது பாரு. இது மாத்திரம் இல்லாம அங்க ஒரு ஆளோட நீ பாக்குற திருதராஷ்டிரர்கிட்ட சொல்ல போற விஷயங்கள் உனக்கு இப்போ துரியோதனனும் என்ன நினைக்கிறான், என்ன பண்ண போறான், என்ன செய்ய போறான்ற விஷயத்த சஞ்சயனுக்கு தெரியும். அந்த சக்தியை கொடுக்கிறார் யாரு? பகவான் வியாசர். அந்த சக்தியை கொடுக்கிறார் அவனுக்கு, சஞ்சயனுக்கு கொடுக்கிறாரு. அப்போ அங்க இருக்கிற வாசனை என்ன, ஸ்மெல் என்ன, அங்க என்ன சாப்பிடுறாங்க, அவங்க என்ன திங்க் பண்றாங்க, ஒரு போர் வீரர் சண்டை போடும்போது அவங்க மனநிலை என்ன இருக்கு, இதெல்லாம் கூட வந்து இவரால புரிஞ்சுக்க முடியும் சஞ்சயனுக்கு. அந்த பவர் அவங்க தராங்க. இன்னைக்கு அந்த சயின்ஸ் இன்னைக்கு கிடையாது இன்னைக்கு, இல்லைங்களா? நம்ம லைவ்ல பார்த்துட்டு இருக்கோம், பேசிட்டு இருக்கோம். அங்க நான் இங்க என்ன சாப்பிட்டு இருக்கேன், எந்த ரூம்ல என்ன மாதிரி அட்மாஸ்பியர் இருக்கு, என்ன ஸ்மெல் வருது உங்களை பண்ண முடியுமா? ஆனா அந்த காலத்துல பண்ணி இருக்கிறாங்க. ஒரு ரூம்ல இருந்துட்டு அங்க இருந்துட்டு இங்க இருந்து பார்த்துன்னு அங்க என்ன ஸ்மெல் இருக்கு, அங்க எப்படி அவங்க என்ன பண்றாங்க, அவங்க மனநிலை என்ன, அவங்க என்ன சொல்ல போறாங்க, என்ன செய்யறாங்கன்றதோட சஞ்சயனுக்கு உணரும் சக்தியை கொடுக்கிறாரு வியாசர், இல்லைங்களா? அது மாதிரி ஒரு புண்ணியமான செயல் செஞ்சனால்தான் அவருக்கு இந்த பலன் கிடைச்சது. ஒரு சின்ன ஒரு கதை சொல்றேன் பாருங்க, ரொம்ப அற்புதமான கதை அது. ஒரு அர்ஜுன், ஒரு ஆள், அவர் பேர் வந்து அர்ஜுன் அவர் பேர் அர்ஜுன். அவர் என்ன பண்றாரு? அவருக்கு குழந்தையே இல்லை, அவர் வந்து செருப்பு தைச்சுட்டு இருக்கார், செருப்பு தைக்கிற தொழில் பண்றாரு. அப்போ ஒருத்தர்கிட்ட கேட்கிறார், ஒரு ஞானி கிட்ட கேட்கிறார், ஐயா எனக்கு குழந்தையே இல்லை, எனக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு கேட்கிறார். சரி, உனக்கு குழந்தை வேணும்னா எனக்கு ஏதாவது தர்மம் ஏதாவது பண்ணணும், யாருக்காவது தர்மம் பண்ணணும், தானம் பண்ணணும்னு இருக்கேன், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகான் கிட்ட கேட்கிறார். அப்போ அந்த மகான் என்ன பண்றாரு, சரி நான் ஒன்று சொல்றேன், அது மாதிரி நீ செய்றியான்னு. சரி சொல்லுங்க. ஒரு விசிறி, ஒரு செப்பல், காலில் போடுற செப்பல் ஒன்று, ஒரு கைத்தடி, விசிறி, ஒரு கால் தடி ஒன்று, அதே மாதிரி ஒரு செருப்பு, இது மூணுமே ரெடி பண்ணி அந்த கைத்தடி வந்து கொடையா ஆக்கலாம், அது கொடை கூட பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி டைப்ல மூணுமே செஞ்சு ஒரு அந்தனருக்கு நீ தானம் கொடு அப்படின்றாரு. அப்போ உடனே இவர் என்ன சொல்றாரு, நான் ஒரு அர்ஜுன், நான் வந்து செருப்பு தைக்கிறவன், ஏன் நான் கொடுத்தா வாங்க மாட்டாங்களே, இவங்க பிராமன் வாங்க மாட்டாங்களே, அவர் அந்தனர் வாங்க மாட்டாரு அப்படின்னு. அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ண உடனே அவர் சொல்லிட்டு அந்த ஞானி போயிட்டார். அப்போ அந்த ஊர் வழியா போறவங்க, காசிக்கு போறவங்க, அந்த ஊர் வழியா போறவங்க தான் வந்து அவர் என்ன பண்றாரு, ஒரு மரத்துல அந்த கொடை, அந்த கைத்தடி கொடை, ஒரு விசிறி, அது செருப்பு, இது மூணுமே வந்து கட்டி அங்க வச்சு ஒரு இதுல போட்டு தொங்க விட்டு, இதை யாராவது தேவைப்பட்டா யூஸ் பண்ணி எடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டு போயிட்டார். அப்போ அந்த வழியா ஒரு அந்தனர் வரார்.
அந்தனர் வரார். அந்த அந்தனர் என்ன பண்றாரு, காசிக்கு போறாரு. காசிக்கு போகும்போது அதை பாக்குறாரு. அதை பார்த்த உடனே ஆஹா, இவ்வளவு வெயில் அடிக்குது, ஒரே காலில் வேற செருப்பு இல்லாம இருக்கிறோம், நல்ல ஒரு விசிறி இருக்கு, பரவாயில்ல, இது மூணுமே கொடுத்தவனுக்கு நல்லா நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி எடுத்துக்கிட்டு அவர் கிளம்புறாரு. போகும்போதே அதை ஒரு விசிறும் போதெல்லாம் அந்த அர்ஜுனை பத்தியே விசிக்கிறார், அந்த செருப்பு தைக்கிற ஒரே பேர் நினைக்கிறார். அதே மாதிரி அந்த கொடை வெயிலுக்கு ரொம்ப, அப்புறம் கைத்தடியா யூஸ் பண்றாரு, அப்புறம் காலில் செப்பல், இதெல்லாம் நினைக்கும் போது அவரு அந்த குடுத்தால பத்தி நினைச்சுக்கிட்டே காசி வரைக்கும் போறார். காசிக்கு போயிட்டு முக்கிட்டு வெளியே வரும்போது அப்போ வந்து அவருக்கு உடல் சுகம் இல்லாம, காசி போயிட்டு வந்து உடல் சுகம் இல்லாம அப்படி இறந்துடுறாரு. இறந்த உடனே இந்த அர்ஜுன கூட ஃபேமிலிக்கு வந்து மகனாக பிறக்கிறார். நல்லா புரிஞ்சுங்க, எங்க பிறக்கிறார் பாருங்க. பிறப்பால ஒரு பிராமணனா பிறந்து கடைசியில உதவி பண்ணவங்களுக்கே மகனாக பிறக்கிறார். அந்த குடும்பத்துல, ஒரு அர்ஜுன குடும்பத்துல மகனாக பிறக்கிறார். பிறந்த உடனே பாத்தீங்கன்னா அவருக்கு பேசும் தன்மை இல்லை, ஊமை, பேச முடியல அவரால், குழந்தை பேச முடியல. அப்போ அவங்க அப்பா அம்மா, அந்த குழந்தையோட தாய் தந்தைகளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அர்ஜுனன் ரொம்ப கஷ்டப்படுறான். என்னப்பா இது, பிறந்த ஒரு குழந்தை அழகா கிடைச்சிது, ஆனா பார்க்க ரத்தனம் மாதிரி இருக்கு குழந்தை, நல்ல குழந்தையா இருக்கு, பட் ஆனா வந்து ஆம்பளை குழந்தை இருக்கு, ஆனா இப்போ இது பண்ண முடியலையேன்னு ரொம்ப வருத்தப்படுறாரு. என்ன பண்ணலாம், சரி ஓகே, சரி, அவர் ஊமையா பிறந்துறாரு, ஊமையாவே இருக்கிறார், பேச முடியாம இருக்கிறார். அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஊர்ல வந்து திருட்டு தொல்லைங்க ரொம்ப அதிகம். அந்த கிராமங்கள்ல, அந்த நகரங்கள்ல திருட்டு தொல்லை ரொம்ப தொல்லையா இருக்கு. அதனால எல்லாமே என்ன சொல்றாங்க, ஒரு ஒரு வர்ண தகுந்தவங்க என்ன சொல்றாங்க, மன்னர்கிட்ட போய் முறையிடுறாங்க. அப்போ ஒரு வில்லேஜ்ல இருந்து ஒரு ஆளுங்க வந்து முரசு கொட்டணும், அதாவது மோளம் அடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க, கட்டளையிடுறார் மன்னர். அப்போ ஒரு கிராமங்கள்ல ஒரு மக்களா வந்து பண்ணணும் அப்படின்னும் போது இவருக்கு வந்து ஒரு ரொட்டேஷன் வரும்போது பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து எல்லாரும் அவங்கவுங்க ஒரு ஒரு கிராமமா பண்ணும்போது பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு அர்ஜுனன் குடும்பத்துக்கு அந்த வருது, மோசு கொட்டணும். இவங்க அன்னைக்கு நைட்டு கொட்டணும், அந்த 4 சாமும் கொட்டணும். அவங்க 3 சாமும் 4 சாமும் கொட்டணும். அது அப்போ கொட்டணும் போது அப்போ என்ன பண்றாரு, இவர் என்ன பண்றாரு, அப்ப அந்த பையனுக்கு வயசு வந்து 16 வயசு ஆயிடுச்சு. ஆனா அது வரைக்கும் பேசல, இன்னும் கூட பேச ஆரம்பிக்கல, அவர் பேசவே இல்லை, ஊமையாவே இருக்கிறாரு. சரி, உடனே அவர் என்ன பண்றாரு, நான் வெளியே போக வேண்டிய வேலை இருக்கு, தன்னுடைய மனைவி கிட்ட சொல்றாரு, வெளியே போக வேண்டிய வேலை இருக்குது, அதனால பையனை வச்சு அந்த முரசு கொட்ட சொல்லு அப்படின்னு. அவனும் கொட்டுறியான்னா கொட்டுறேன் அப்படின்ட்டா, தலையாட்டிட்டாப்ல. சரி, அவனை ஜாட காமிச்ச உடனே சரி, பையனும் என்ன பண்றான், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றான். அப்போ அவங்க என்ன பண்றாங்க, அந்த 4 ஜாமங்களையும் வந்து முரசு கொட்டணும், முரசு கொட்டிட்டே போகணும். அவன் ஊர் மக்களை பண்ணணும், அப்போ திருட்டு பயம் இருக்காது அப்படின்றது அந்த ஊர் கட்டளை, அந்த ராஜா கட்டளை இருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி இவனு என்ன பண்றான், அந்த 4 ஜாமத்துக்கும் ஒரு ஜாமத்துக்கும் ஒரு ஸ்லோகம் சொல்றான், ஒரு ஸ்லோகம் சொல்றான். சொல்லிட்டு அவன் முரசு கொட்டிட்டு அவன் பாட்டு வீட்டுக்கு போயிட்டான். அப்போ அந்த டைம்ல இந்த மன்னர் என்ன பண்றாரு, நகர வீதி வரும்போது இந்த பையன் சொன்னது 4 ஸ்லோகம் சொன்னான். ஆனா பையனை பார்க்க முடியல, அந்த ஸ்லோகம் சொல்றதை மட்டும் காதால கேட்க முடியுது அவரால். ஆனா அது வீட்டுக்கு வந்துட்டாரு, சபைக்கு வந்துட்டாரு, அரண்மனைக்கு வந்துட்ட பிறகு அதை யோசனை பண்றாரு. அவன் சொன்ன 4 சாமத்திலையும் சொன்ன ஸ்லோகம் வந்து நமக்கு அது பொருள் கண்டுபிடிக்கவே முடியல, அது என்னது, இது தெரிஞ்சுக்கணும் ஆர்வத்துல என்ன பண்றாரு, மந்திரி கிட்ட சொல்றாரு, இதை யார் சொன்னா, இந்த 4 ஜாமத்துல உள்ள அந்த ஸ்லோகம் சொன்னது ரொம்ப அற்புதமா இருக்கு, எனக்கு அது விளக்கம் வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. இது யார் சொன்னா கூப்பிடுவாங்க அப்படின்ட்டு. உடனே இந்த அர்ஜுன் என்ன பண்றாரு, வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுல வந்தோடனே பையன் என்ன பண்றான்னு, படுத்துட்டு இருக்கான் அப்படின்னு. கரெக்டா வந்துட்டானா, கரெக்டா, அப்பா மகிழ்ச்சி, இந்த வேலையா செஞ்சானே என் பையன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவங்க வந்து காவலே வந்து நிக்கிறாங்க வீட்டுல வாசல்ல வந்து, உன்னை மன்னர் கூப்பிட்டு சொன்னாரு அப்படின்னு. இவரு கைகாலம் நடுங்க ஆரம்பிச்சிச்சு, என்னடா இவன் என்ன பண்ணான்னு தெரியலையே, இவன் பேசவே வராது, இவனுக்கு ஊமையாச்சே, இவன் என்ன பண்ணான்னு தெரியலையே. இவர் என்ன பண்ண, நேரா கூப்பிடுறாரு, போட்டோன்னு போயிட்டு அங்க போய் சபையில போய் கேட்கறாங்க, நைட்டு வந்து நீ நகர முரசு கொட்டினிய, இந்த 4 ஸ்லோகம் சொன்ன இல்லையா, அது என்னது, 4 ஜாமத்திலையும் ஒரு ஸ்லோகம் சொன்னி, அது விளக்கம் கொடு அப்படின்னு கேட்கிறாரு மன்னர். நான் சொல்லலை, ஆக்சுவலா நான் போல, என் பையனை தான் நான் போக சொன்னேன், அவன் ஏதாவது தப்பு பண்ணானா, தப்புலாம் பண்ணல, முதல்ல அந்த பையனை கூப்பிட்டு வா அப்படின்றார். உடனே ஆள் விட்டு அந்த பையனை கூப்பிட்டு வரான். கூப்பிட்டு வந்த உடனே அந்த பையனை பாக்குறாரு யாரு, மன்னர். பார்த்த உடனே சபையில இருந்து முதல்ல அவர் சேர்ல இருந்து எழுந்துட்டு வணக்கம் சொல்லிட்டு, நீ முதல்ல ஆசனம் போட்டு உட்காரு, ஆசனத்துல உட்கார வச்சு கேட்கிறார், எனக்கு அந்த 4 ஸ்லோகத்துக்குள்ள விளக்கம் கொடு எனக்கு அப்படின்றார்.
அப்போ உடனே மன்னர் சொன்ன உடனே உடனே அவர் என்ன பண்றாரு, அப்போ இவர் சொல்றாரு, பையன் அவங்க அப்பா சொல்றாரு, அர்ஜுனன் சொல்றான், என் பையன் ஊமங்க, அவ பிறப்பால பேச மாட்டாங்க, இது வரைக்கும் பேசுனதே கிடையாதுங்க, நீ சைலண்டா இரு அப்படின்னு சொல்லிட்டு நீ சொல்லுப்பா அப்படின்னு உடனே அவன் பேச ஆரம்பிக்கிறான். பேச ஆரம்பிக்கிறன்னா அவன் அந்த ஸ்லோகத்துக்குள்ள விளக்கம் மட்டும்தான் கொடுக்காட்டாரு, வேற எதுவுமே பேசல அவன். அந்த ஸ்லோகம் படிக்கணும் பாருங்க. காமம் குரோத லோப தேவத நஷ்டத்தி நஸ்கர ஞான திருத்த ஜன அஸ்தமச ஜாக்கிரதே ஜாக்கிரதே அப்படின்னு சொல்லிட்டு முதல் ஜாமத்துல அந்த ஸ்லோகம் சொல்றான். அந்த இது சொல்றோம். அது சொன்ன உடனே அது என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, இந்த உடம்பில் மதிப்பிட முடியாத ரத்தினத்தில் விட உயர்ந்த ஞானம் பிரகாசி கொண்டு இருக்கிறது. நமக்குள்ள இந்த ஞானம் இருக்கு, எல்லாருக்கும் உள்ள ஞானம் இருக்கு, நமக்குள்ளே அந்த ஞானம் இருக்கு. ஆனா அந்த ஞானம் எப்படி மறைக்கப்படுது தெரியுமா? அந்த ஞானம் சொல்றான் பாருங்க. அதிகம் குரோதம், காமம், குரோதம், லோபம் ஆகிய திருடன் ஞானமாகிய ரத்தனத்தை அபகரிக்கும் பொருட்டு சரீரத்தில் வசிக்கின்றன, ஆகியால் எச்சரிக்கையாயிருங்கள் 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 அப்படின்ட்டு நைட்ல ஃபர்ஸ்ட் ஜாமத்துல சொல்லிட்டு போறோம். அப்போ உடல் வந்து அற்புதமான உடல். இத மறைக்கிறது எதுனா காமம், கோபம், பேராசை, ஆசை. இதுதான் திருடர்கள். நாம வெளியில இருக்க திருடதான் நம்ம பயந்துட்டு இருக்கோம். ஆனா நமக்குள்ள திருடன்னா நாம யாருமே இல்லை. இந்த இடத்துல இதுதான் முக்கியமா தெரிஞ்சுக்கணும். அவன் நாட்டுல திருடன் அதிகமா இருக்கான்னு சொல்லிட்டு மோளம் கொட்ட சொன்னான் மன்னரு. ஆனா திருடன் யாருக்குள்ள இருக்கான்? எல்லாருக்குள்ளயும் இருக்கிறான். அந்த காமம், அந்த கோபம், அந்த லாபம் இதுலதான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோக இதுல ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்றான். மன்னருக்கு ரொம்ப மகிழ்ச்சி, அப்படியே சரிப்பா, ரொம்ப அற்புதமான ஸ்லோகம், இது எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஸ்லோகம் தான். அப்ப ரெண்டாவது ஸ்லோகத்துல ஒன்று சொன்னீங்க, அது சொல்லாது. அதாவது ஜென்ம துக்கம், ஜர துக்கம், ஜெய துக்கம், புதனன சம்சார சாகரதம் தஸ்மத்தை ஜாக்கிரதே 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 அப்படின்ற. அப்ப இதுக்குள்ள விளக்கம் என்ன அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அப்ப அவன் சொல்றான், பிறந்த மிகவும் துன்பம், பிறவியின் இறுதியில் வரும் முதுமை, பருவம், முது துன்பம், பெரு துன்பம், இடையில் இருக்கும் வாலிப காலங்களில் இன கவர்ச்சி மோகத்தால் உண்டாகும் துன்பங்கள் மிக பெரிதாகும். ஜனன மரண சம்சாரமாகிய சமுத்திரத்தில் படும் துயரம் மிக பெரியது. ஆகையால் ஆத்மாக்களே ஜாக்கிரதையா இருங்கள் ஜாக்கிரதையா இருங்கள் ஜாக்கிரதையா இருங்கள். இரண்டாவது சாமத்துல சொன்னது ரொம்ப அற்புதமான. இந்த உடல் அப்படிப்பட்ட உடல், இது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். அந்தந்த வயசுக்கு தகுந்த மாதிரி பக்குவம் வேணும். அந்த பக்குவம் எங்கிருந்து வரும்? கீதையிலிருந்து தான் வரும், வேதங்கள்ல தான் வரும், பௌதிகத்திலிருந்து வராது. டாக்டருக்கு படிச்சுட்டேன், இன்ஜினியரிங் படிச்சுட்டேன், கலெக்டர் படிச்சுட்டேன், அங்கிருந்து வராது. வேதங்கள் படிச்சாதான் ஆன்மீகத்துல ஈடுபாடா இருந்து ஒருத்தன் எவன் ஐபிஎஸ் ஆறானோ, ஒரு கலெக்டர் ஆறானோ, ஒருத்தன் எங்க ஆறானோ அவன் தான் வந்து கரெக்டா பண்ண முடியும். நான் டாக்டருக்கு படிச்சுட்டேன், நான் இன்ஜினியரிங் படிச்சுட்டேன்னு அதெல்லாம் பௌதீகம். ஆன்மீகத்தோடு சார்ந்து அவன் பண்றான் பார்த்தீங்கன்னா அவன் தான் வர முடியும். அதுதான் ரொம்ப அழகா சொல்றாரு. அந்தந்த வயசுக்கு தகுந்த மாதிரி மோகம் வரும், காமம் வரும், பேராசை வரும். அதையெல்லாம் நம்ம பொருள்படுத்தாம நாம ஜாக்கிரதையா இருக்கணும். ரெண்டாவது சாமத்துல அந்த ஸ்லோகம் சொல்லி சொல்றான். மன்னருக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிட்டார் மன்னருக்கு. அப்புறம் மூணாவது சாமத்துல என்ன சொன்னீங்க அப்படின்னு அவனை திருப்பிக்கிறாரு. அதாவது இந்த இடத்துல சொல்றாரு, மாதா நாஸ்தி பிதா நாஸ்தி பந்து நாஸ்தரதே அந்தம் நாஸ்தி கரகம் நாஸ்தி ஜாக்கிரதே அப்படின்றார். அதுல என்ன சொல்றாருன்னா, ஈன்று வளர்த்த அன்னையும் தந்தையும் நிலையில்லாதது அப்படின்றார். தாயும் தந்தையும் நிலையில்லாதது, இவையன்றி தனக்குரிமை தன்னென்றும் பொருள் என்றும் நிலையில்லாதது என சொந்தம் என்றொன்றும் வீடு முதலியவனை நிலை இல்லாதது. ஆகையால் எச்சரிக்கையா இருங்கள். ஆத்மாவை பத்தி ரொம்ப அழகா சொல்றான் மூணாவது சாமத்துல. தாய் தந்தரை கூட நிலையானது கிடையாதுன்றான், சொந்த பந்தம் கூட நிலையானது கிடையாதுன்றான். இந்த உடலே நிலையானது இல்லைன்றார். இந்த உடலே வந்து உன்னுடைய உடல் அல்ல அப்படின்றார், உணர்த்துறார். இதுல வந்து ரொம்ப அழகா வந்து அந்த இடத்துல சொல்றாரு. அப்புறம் நாலாவது ஸ்லோகம் சொல்லுங்க அப்படின்னு திருப்பி கேட்கிறார். ஆயுச பந்தே லோக கர்மாணி பக சிந்தையதே ஆயுசுணவு நஜநாசிதே ஜாக்கிரதே என்ற. இந்த உலகில் மனிதர்கள் பல்வேறு சிந்தனைகள் கர்ம சம்பந்தமான ஆசைகளை கட்டுப்படுவார்கள். இதனால் தனது ஆயுள் நாளுக்கு நாள் குறைந்து வருவதை அறிவதில்லை. ஆகையால் எச்சரிக்கையாயிருங்கள். நாலாவது சாமத்துல நீங்க செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன காரியங்கள் என்று சிந்தித்து செயல்படுங்கள்.
கண்மூடித்தனமாக பௌதிக தன்மையோடு செயல்படாதுங்க. ஒரு ஸ்டெப்பு கால் எடுத்து வைக்கிறோன்னா அதுல ஏதாவது ப்ராப்ளம் வருதான்னு சிந்திச்சு செயல்படுங்கன்றோம். நம்ம ஒரு நாள் ஒரு செகண்ட் நம்ம இழந்துகிட்டே வரும். அதனால அடுத்த உடலை தேர்ந்தெடுக்கிற வேலையை நாம இப்பவே ஆயத்தமாகிறோம். அந்த வேலையை கைவிட்டுட்டு பகவானுக்கு அரிபக்தியோடு செயல்படுகின்றத ரொம்ப அழகா உணர்த்துறோம். ஒரு நாள் ஒரு செகண்ட் நம்மளோட லைஃப் குறைஞ்சிக்கிட்டே வருது இல்லைங்களா? நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த லைஃப்ல குறைகிற வேலையை எப்படி நாம சாத்தியமா கொண்டு வரணுன்றது அந்த ஸ்லோகம் மூலியமா ரொம்ப அழகா கொண்டு வரோம் இல்லைங்களா? இந்த கதை எதுக்கு சொல்ல வரோம்னா இங்க இவங்களுக்காக தான், நமக்காக தான், திருதராஷ்டிரோட மனநிலை உள்ளவங்களுக்கு தான் இல்லைங்களா? இதெல்லாம் காமம், கோபம், பேராசை. அந்த இடத்துல தான் திருதராஷ்டிரன் மயம் கிடக்கிறான். தன்னுடைய மகன் இருக்கணும், தன்னுடைய வாரிசுகள் இருக்கணும், நாம தான் ராஜ்யத்தை ஆளணும், வேற யாரும் கிடையாதுன்னு நிக்கிறாங்க திருதராஷ்டிரன். அந்த மனநிலை நம்ம யாருக்குமே இருக்கக்கூடாது இல்லைங்களா? அது மாதிரி நாம சிந்தித்து செயல்படணுன்றதுதான் இந்த ஸ்டோரி. இந்த இடத்துக்கு நம்ம ஆப்டா இருக்கு. ஒரு ஸ்லோகத்துக்கும் ஒரு கதை இருக்கு சொல்லலாம். நாம வருஷ கணக்காகும். ஆனா நான் படிக்கும் போது 2வது நிலையே 2.5 வருஷம் முடிச்சேன். நாங்க படிக்கும் போது 16, 17, 15, 16, 17 அந்த 3 வருஷத்துல 2.5 வருஷம் நான் level 2 படிச்சோம். ஒரு கதை, ஒரு ஸ்லோகத்துக்கு ஒரு ஸ்டோரி இருக்கு. நம்ம ஆச்சாரிகள் அவ்வளவு அற்புதமா பண்ணியிருக்கிறாங்க. அப்போ நம்முடைய மனநிலை எப்படி இருக்கும் பாருங்க. இவரு திருதராஷ்டிரோட மனநிலை எப்படி இருக்கு பாருங்க. எப்படி பாருங்க, குருஷேத்திர மகிமை பாருங்க. திருதராஷ்டிரன் நான் என்னும் எனது என்ற மனப்பான்மை, நான் என்றது, நான் என்னது, நான் நாம் ரெண்டுமே பாத்தீங்கன்னா நம்மளை பந்தப்படுத்தும், நம்மள ஆதார பாதாளத்தில் கொண்டு போய் விடும். நம்ம போய் நான் சொல்லக்கூடாது, நாமும் சொல்லக்கூடாது. அது அந்த மனநிலை நம்ம கொண்டு வந்து வச்சிரும். அதுதான் குருஷேத்திர மகிமையை திருதராஷ்டிரனுடைய நான் என்னும் தனது என்ற மனப்பான்மையை கொண்டு வர்றார். அதை பத்தி நம்ம இருக்கணும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்முடைய செயலா இருக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதான் செயலா இருக்கும் இல்லைங்களா? இப்ப என்ன சொல்லப்படுது இந்த ஸ்லைட்ல பாத்தீங்கன்னா, கோயிலுக்கு போறோம், பிருந்தாவனம் போறோம், நம்ம என்னத்தை எடுத்து போவோம் கையில? உல்லாசம் போறோம், நம்ம என்னத்தை கொண்டு போறோம்? திருமண நிகழ்ச்சி கொண்டு போறோம், நம்ம என்ன கொண்டு போவோம்? இதுதான் முக்கியமா. இதுல பட்டியலிட்டு வச்சுக்கலாம். இது எல்லாமே பௌதிகத்துல போயிடும். ஆனா கோயிலுக்கு போறது, புண்ணிய ஸ்தலம் போறதுக்கு இதுவா அப்படின்னு கேட்பீங்க. இப்ப நீங்க ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நீங்க இது வரைக்கும் என்ன நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணீங்களா கேட்கிறேன். நீங்க கோயிலுக்கு போனா என்னன்னு பிரார்த்தனை பண்ணுவீங்க? ஹரே கிருஷ்ணா. உங்களை தான் கேட்கிறேன். கோவிலுக்கு போனீங்கன்னா என்ன பிரார்த்தனை பண்ணுவீங்க? எதுக்காக கோயிலுக்கு போறீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும். அதே மாதிரி பௌதீக பொருட்கள் மேல ஆசைப்பட்டு தான் நம்ம முன்னாடி இருப்போம் சுவாமிஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ ஒரு சில இந்த மாதிரி பகவத்கீதை வகுப்பு படிச்சதுல இருந்து என்ன வேண்ட தெரியுங்கிறது முத கொண்டு நமக்கு அறிவு கிடையாது. பகவானால கொடுக்கப்பட்டது, நமக்கு என்ன நடக்குமோ அது நடக்குங்கிற மனப்பான்மையோட தான் போறது கோயிலுக்கு. இப்போ நடக்கிறது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பக்தி நம்ம முழுமையான நம்பிக்கை அப்படிங்கறதுல போயிட்டு இருக்கோம் சார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அவ்வளவுதான், சிம்பிள். ரொம்ப அழகா புரிஞ்சிருக்கீங்க, ரொம்ப அழகா புரிஞ்சிருக்கீங்க. அதுதான் நம்ம பகவான் அங்க கோயிலுக்கு போனா நம்ம என்ன போறோம், என்ன போய் கேட்க போறோம்? ஒன்றும் கிடையாது. பகவானே, உன்னோட இடத்துக்கு நான் வந்திருக்கிறேன், உனக்கு தொண்டு செய்ய வந்திருக்கிறேன், என்னால முடிஞ்ச தொண்டை ஏத்துக்கோ. நான் எதுவுமே எனக்கு வேண்டாம், எனக்கு என்ன வேணும் எல்லாமே கொடுத்துட்டேன். இது வரைக்கும் மதிமயங்கி போய் இருந்தேன், கீதையை படிக்க ஆரம்பிச்சிட்டேன், கோயிலுக்கு வந்தா உனக்கு நான் சேவை பண்றேன், எனக்கு அது போதும். ஆனா நான் எனக்கு புண்ணியம் வரும் அப்படின்னு நினைச்சேன்னா அது பக்தியே கிடையாது. புண்ணியத்தை எதிர்பார்க்கவே கூடாது. தர்மம் பண்ற கூட சரி, நான் தர்மம் கொடுக்குறேன், எனக்கு புண்ணியம் வரும், என் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க அப்படின்னா அது கிடையவே கிடையாது. அதுல ஏத்துக்காது. தர்மம் அது பகவானே ஏத்துக்கல, அது நல்லதே கிடையாது. அது மாதிரி சொல்லி சொல்லி நம்மள முன்னோர்கள், நம்மளுடைய மூதாட்டியர்கள் நம்ம அது மாதிரி வளர்த்துட்டாங்க, அறியாமையில் நம்மளை வளர்த்துட்டாங்க. அது மாதிரி என்னமே கோயில்ல போய் நீங்க பண்ண, யாராவது சொல்லுவாங்க புரோகிதர்கள், அதே மாதிரி தோசிகாரன் சொல்லுவாங்க, இதெல்லாம் போய் செஞ்சா பரிகாரம் வரும். அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதெல்லாம் மூட நம்பிக்கை. பகவத்கீதை ரொம்ப அழகா சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, நீ என்ன செய்யறியோ அதுதான் உனக்கு. நீ பகவானுக்கு போய் தொண்டு செய். ஒரு கோவில போய் ஆச்சாரி சொல்றாரா, ஒரு இவரு சொல்றாரா, ஒரு தோசிகா சொல்றாரா, அங்க போய் ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்றாரா, நேரா அங்க போய் அந்த கோவில போய் தியானம் பண்ணுங்க, பகவானை பத்தி அவர் தொண்டு செய்யுங்க, அவங்க கோவில போய் சுத்தப்படுத்துங்க, அது பண்ணுங்க. அது பண்ணாவே போதும். அதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்கு. எவனாவது ஒரு திருடன் என்னென்னமோ கொலை பண்றான், கொலை பண்ணிக்கிறான், என்னென்னமோ பண்ணியிருக்கான், ரொம்ப அட்டகாசம்லாம் பண்ணியிருக்கான், செய்யக்கூடாத அதர்ம காரியங்கள்லாம் செஞ்சிருக்கிறான். ஆனா கோவில போய் எங்கேயாவது படுக்கிறதுக்கு இடம் இல்லை அவனுக்கு. அந்த ஊர்ல ஒரு கோயில் இருக்கு, ரொம்ப அழகான கோயில் இருக்கேன்னு சொல்லிட்டு அங்க திருட தான் போனான். கோயில போய் திருட தான் போனான் அவன்.
உண்டியை உடைச்சி உள்ள போயிட்டு அதை திருடலாம்னு சொல்லிட்டு திருட போனான். திருட போகும்போது பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரே அசுத்தமா இருந்தது, சுத்தமா இல்லை, என்னடா ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சரி எனக்கு தூக்கமாகுது டயர்டாகுன்னு சொல்லிட்டு அங்க சும்மா ஒரு தொடப்பத்தை எடுத்து கிளீன் பண்ணிட்டு தொடச்சிட்டு சுத்தி தொடச்சிட்டு படுத்துக்கிட்டான். படுத்துட்டு காலைல எழுந்து போயிட்டான். காலைல எழுந்து போயிட்டார். அதுக்கப்புறமா அவர் இறக்கும் தருவாயில அவர் யம தர்மராஜா என்ன சொல்றாரு, நீ ஒரு புண்ணிய காரியம் பண்ணியிருக்கிற அவனுக்கு கேட்கிறாரு. அவனுக்கு சொல்றாரு, அதனால தான் நீ வந்து எல்லாரும் வந்து எண்ணெய் செடியில வறுக்கிறாங்க, ஊசி எடுத்து குத்துறாங்க, எல்லாம் குத்துறாங்க. உன்னை ஏன் குத்தலன்னா, நீ ஒரு வாழ்நாள்ல அந்த கோவில பகவானுடைய விஷ்ணு கோவில போயிட்டு நீ சுத்தப்படுத்தின ஒரு இரவுல. ஆனா திருட போனதுதான் உண்மை. ஆனா அங்க போயிட்டு நீயே தெரியாம கோவில சுத்தப்படுத்தின, அதனாலதான் உனக்கு இந்த இதுல பலன் கிடைச்சுங்க. சுத்தமா ஒரு திருட போன எண்ணம் ஒரு கெட்ட எண்ணம், ஆனா செயல் நல்ல காரியம் செஞ்சிருக்கான், ஏதோ சுத்தப்படுத்திருக்கிறான், அவ்வளவுதான். அதனால அவனுக்கு அந்த இதுல இருந்து யமலோகத்துல, இது நான் சொல்லல, ரிக்கு வேயத்துல ரொம்ப அழகா இந்த ஸ்டோரி சொல்லப்பட்டிருக்காங்க. டைம் இல்லை நமக்கு சொல்றதுக்கு. அது மாதிரி கோவிலுக்கு போனா நாம ஏதாவது நம்மளால முடிஞ்ச ஒரு சேவை பண்ணணும் இல்லைங்களா? அது மாதிரி திருமண நிகழ்ச்சிக்கு போனோம்னா நம்மளால செஞ்ச புண்ணியம், நாம என்ன புண்ணியம் பண்ணியிருக்கிறோமோ அந்த புண்ணியத்தை அந்த தம்பதிகளுக்கு, அந்த அந்த வருங்கால தம்பதிகளுக்கு தானம் கொடுக்கணும். பொருள் தானம் கொடுக்க கூடாது. கொடுக்கலாம், தப்பு இல்லை, பொருள் தானம் கொடுக்கலாம், எல்லாம் கொடுக்கலாம். நம்ம ஆசீர்வாதம் பண்றோம் இல்லையா, நம்ம என்ன ஆசீர்வாதம், நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடாது, நல்லா இருப்பாங்க அவங்க. நான் என்ன புண்ணியம் பண்ணியிருக்கேன், என் புண்ணியத்துல ஒரு பாதி அங்க போய் சேரட்டும்னு தானம் கொடுக்கணும். அதுதான் உகந்தது, அதுதான் தர்மம். நம்ம நிறைய பேர் கல்யாணத்துல போவாங்க, கல்யாணத்துல போனோம் நிறைய சீர் வரிசை நம்ம இதெல்லாம் கொண்டு போய் கிஃப்டா கொடுப்பாங்க. அது புண்ணியம் கிடையாது. நான் என்ன தானம் பண்ணேன், நான் என்ன தர்மம் பண்ணேன், என்ன புண்ணியம் பண்ணணும், அந்த புண்ணியத்துல ஒரு பாதி அந்த குடும்பத்துக்கு போகணும், அந்த தம்பதிகளுக்கு போகணும்னு சொல்லிட்டு கொடுக்கலாம் பாருங்க, அதுதான் தர்மம். அதை நம்ம செய்யறோமா? கிடையவே கிடையாது. 1000 ரூபான்னு எழுதிட்டு மொய் எழுதிட்டு வந்துருவோம், இல்லைன்னா ஏதோ கிஃப்ட் கொடுத்துட்டு வந்துருவோம். இதுதான் மனசார வாழ்த்தணும், அதுதான் ஹரிபக்தி இல்லைங்களா? அதே மாதிரி உல்லாசம் போறோம், உல்லாசம் போறதை தவிர்க்கணும். இதை பத்தியெல்லாம் விரிவா நம்ம படிப்போம், மேல மேல படிச்சுட்டு இருப்போம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்போ இடம் நமது உணர்வை பாதிப்பை உண்டு செய்கிறது. நம்மளுடைய இடம், இப்ப கோயிலுக்கு போனா நம்ம என்ன செய்ய போறோம், தொண்டு பண்ண போறோம். சுற்றுலா போனவொன்னா ஹாப்பியா இருக்கணும். அது திருமண மகிழ்ச்சி போகும்போது அங்க ஒரு மகிழ்ச்சியா இருக்கும் இல்லைங்களா? அப்போ நமக்கு என்ன, நம்ம செய்யற செயல், என்ன செயல் செய்யறோமோ அதுக்கேற்ற மாதிரி சிந்தனை நமக்கு வரும், நம்ம சிந்தனை வரும். அதே மாதிரி நம்ம அந்த சிந்தனைக்கு ஏற்ற மாதிரி நம்ம செயல்பட ஆரம்பிச்சிருவோம் இல்லைங்களா? ஒருத்தங்கிட்ட நம்ம ஒரு பகையாளிக்கிட்ட நம்ம பழகிட்டே இருக்கோம்னா அவன் பகையாளி நல்லா தெரியும், இருந்தாலும் அவனால நமக்கு ஒரு சில ஆதாயம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு இருப்போம். ஆனா அவன் செய்யற தப்பெல்லாம் நாம அனுசரிச்சுட்டு அவன் கூட ஒத்துழைச்சுன்னு போயிட்டு பார்த்தீங்களா? அப்ப அவனை விட பெரிய அதர்மவாதி யாருன்னா நாம தான், அது நாம தான். அதுதான் இப்ப சில பிரபுபாதா சொல்லுவார், பக்தர்கள் சங்கத்துல சேருங்க, பக்தர்கள் சங்கம் இல்லாத பக்தர்கள் சங்கத்துல தயவு செய்து இருக்காதீங்கன்னு கீதை மூலியமா உணர்த்துறாரு. கீதையில ஒரு விளக்குறலை கொடுக்கிறார். பகவான் சொன்னது ரொம்ப அழகா விளக்குறார். பக்தர்கள் சங்கம் ரொம்ப உசந்த சங்கம், அது பக்தர்கள் சங்கம் இல்லாத சங்கம், பௌதிக சங்கத்துல உறவே வச்சுக்காதீங்க. உறவு வச்சிருந்தீங்கன்னா நீங்க அதர்மவாதிகளா ஆகும். நம்ம தப்பு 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 மேல தப்பு பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதை நம்ம அதை சரி பண்ணணும் இல்லைங்களா? அப்ப குருஷேத்திரத்தின் மகிமைகள், தர்மசேத்திர பாண்டியர்களின் வெற்றி வழிபாட்டு தலம் அது. ஏன்னா குரு, அதாவது தர்மசேத்திரம் குருஷேத்திரம் சொல்றோம் பார்த்தீங்களா? அந்த குருன்ற மன்னர் வந்து பாத்தீங்கன்னா சத்தியுகத்துல ஒரு கடும் தவம் பண்ணி, ஒரு சக்கரவர்த்தி, அவர் கடும் தவம் பண்ணி அந்த குருன்ற மன்னர் என்ன பண்றாரு, பகவான் கிட்ட முறையிடுறார், விஷ்ணு பகவான்கிட்ட முறையிட்டு எனக்கு இந்த இடத்த வந்து புண்ணிய ஸ்தலமாக ஆக்குங்கன்னு. இந்த இடத்துல யாரெல்லாம் இறக்குறாங்களோ, யாரெல்லாம் புண்ணிய காரியங்கள் செய்யறாங்களோ, யாரெல்லாம் இது பண்றாங்களோ எல்லாமே மோட்சம் அடைவாங்க. மோட்சம்னா இது கிடையாது, முக்தினா பகவான் லோகம் கிடையாது, சொர்க்க லோகம். சொர்க்கலோகத்துக்கு போவாங்க கண்டிப்பா, அந்த மாதிரி இது. ஆனா அதே வந்து அவங்க செஞ்ச கர்ம காரியத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு முக்தி கிடைக்கும். அதே நல்ல சாத்வீகமான செயல்பட்டு அந்த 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 இடத்துல அவங்க இறந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து அவங்க பகவான் லோகத்துக்கு போவாங்க, கோலோகுல விருந்தாவனத்துக்கு போவாங்க. அப்படி இல்லைன்னா சொர்க்கம் தான் போவாங்க. அந்த இடத்துல யாரெல்லாம் இருக்கு, அப்படிப்பட்ட இடம் அதர்மவாதிக்கு அங்கே உண்டு இது கிடையாது. அதர்மவாதிகள் இறந்தா கூட அவங்க சொர்க்கம் தான் போவாங்க, அப்படிப்பட்ட இடம் அது. அதனாலதான் அதை பகவான் வந்து அந்த இடத்த தீர்மானிச்சார். ஆனா இது வந்து துரிராசருக்கு நல்லா தெரியும், துரிராசருக்கு நல்லா தெரியும் இது அதர்மமான, இது தர்மமான இடம், இது தன்னுடைய பிள்ளைகள் கண்டிப்பா வந்து அதர்மவாதிகன்றது அவர் நல்லா தெரியும் அவருக்கு. அதனாலதான் அவர் குழப்பம். அப்ப தலைவரோட குணங்கள் எப்படி இருக்கும், நம்ம குடும்ப தலைவரோட குணம் எப்படி இருக்கும், நம்ம தலைவரை விட்டுருங்க, நாட்டு தலைவரை விட்டுருங்க, எப்படியாவது போட்டோம், அது பகவான் பார்த்துப்பாரு. நம்ம குடும்ப தலைவர் எப்படி இருக்கணும், நேர்மை இருக்கணும்.
அதிகாரத்தை பகிர்ந்தளித்தல் இருக்கணும். நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். குடும்பம்னா இப்படிதான், இந்த அதிகாரத்தை நீ பண்ணு, இதை எடுத்து நீ இப்ப செயல்படுறா தம்பி, நீ இதை பண்ற அதை பண்ற கொடுக்கணும், பொறுப்பு கொடுக்கணும் இல்லைங்களா? நன்றி உணர்வு இருக்கணும். அது செல்வாக்கு, தொடர் திறன், பாரபட்சம், இந்த மாதிரி இந்த குவாலிட்டி வந்து ஒரு தலைவனுக்குள்ள குணம் இது இருக்கணும். அவங்ககிட்ட இருக்கா? திருதராஷ்டிரர்கிட்ட கிடையவே கிடையாது. நேர்மை கிடையாது. அதிகாரத்தை யாருக்கும் கொடுக்க நானே தான் பார்த்துக்கணும். பொறுப்பு கிடையாது இல்லைங்களா? பொறுப்பு இல்லை. நன்றி உணர்வு கிடையாது. பாண்டு என்ன பண்ணாரு? என் பிள்ளைகளை பார்த்துக்கனா, உன் பிள்ளைகளை என் பிள்ளை மாதிரி பார்த்துக்கனான்னு சொல்லிதானே நாட்டை உன்கிட்ட ஒப்படைச்சிட்டு போனார். அந்த நன்றி உணர்வு இருக்கு அவனுக்கு கிடையாது. நம்ம செல்வாக்கோடு இருக்கணும் அப்படின்னு நினைப்பான். தொடர் திறன் இந்த மாதிரி இதுங்க. அப்ப திருதராஷ்டிரன் நான் மற்றும் எனது என்ற மனப்பான்மை, சந்தேகம், பயம், பாரபட்சம், தீமை நடக்கும் என்ற நம்பிக்கை அவனுக்கு இல்லைங்களா? அப்போ தலைவர் தன் சொந்த இனத்தை அவரே போற்று இருக்காரு. சும்மா ஸ்ரீல பிரபுபாதா எடுத்துங்க. 65 நாட்டை விட்டு நம்ம அகண்ட பாரத தேசம் வந்து வெளியே போயிட்டு வெளிநாட்டுல போயிட்டு அத்தனை தேசத்துக்குள்ள போய் நம்ம சனாதன தர்மத்தை ஃபாலோ பண்றது இல்லாம எவ்வளவு பேரு எல்லாமே பாத்தீங்கன்னா வெளிநாட்டுக்காரங்க தான். அவ்வளவு அழகா இப்ப நம்மளோட இதை கொண்டு போனார். அதாவது ஒரு தலைவர்னா ஈர்ப்பு சக்தி இருக்கணும். அந்த மாதிரி இருக்கணும். நம்ம குடும்பத்துல நாம ஒரு தலைவரா இருக்கோம், தலைவியா இருக்கணும்னா நம்ம குடும்பத்தை எப்படி வழி நடத்தணும்ன்றது முதல்ல தெரிஞ்சுக்கணும். நாம தான் அடிப்படை. கவர்மெண்ட் சரியில்லை, மந்திரி சரியில்லை, அவன் சரியில்லை, இவன் சரியில்லை நம்ம சொல்லின்னு இருக்க தவிர நாம சரியா இருக்கிறோமா அதுதான் இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா? அதை நம்ம புரிஞ்சு செயல்படணும் இல்லைங்களா? அதை நமது முக்கிய மதிப்புகளை மறைவுரை செய்ய பகவத்கீதை அனுமதிக்கிறோம். நாம தப்பு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அதை முறைப்படுத்தி செயல்படுத்த ஆரம்பிக்கணும். அதுதான் கீதை. கீதை அதுதான் சொல்லுது. தப்பு பண்ணி இருக்கிற யாருமே தவறு செய்யக்கூடியவர்கள், எல்லாமே தவறு செய்யக்கூடியவர்கள் தான். தவறாதவர்கள் யாருமே கிடையாது, தவறு செய்யக்கூடியவர்கள் தான். அந்த தவறுக்கான மதிப்பு என்ன, ஏன் இந்த இது வருது அப்படி புரிஞ்சு நாம செயல்பட ஆரம்பிக்கணும் இல்லைங்களா? அதுதான் இது. நாம் குணத்தை சீர்திருத்தத்துக்கும் ஆன்மீக பாதையில் நமக்கு உதவும். ஒரு உண்மையான தலைவரிடம் ஈர்க்கப்பட்டதுக்கும் உதவுகிறது இது இல்லைங்களா? பகவத்கீதை தர்மத்தை நிலைநாட்டுதல். அதாவது சிறந்த தோட்டக்காரர் தர்மத்தை தந்தை வந்து பகவான் கிருஷ்ணர். அதாவது குருஷேத்திரம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா வயல் மாதிரி. அதாவது தேவையற்ற கலைகள் தர்மத்தின் புறம்பான திருதராஷ்டிரர் மற்றும் துரிதனின் பிறகும் நெல்பயிர் செமித்து வளர்ந்தார் தர்மமான திருஷ்ணன் தலைமையில் நல்லாட்சி. களை எடுக்கிறார் பகவான். களை எடுத்து அந்த கீதையை அவங்க மூலியமா நமக்கு உபதேசம் பண்றார். சரி, இந்த கிளாஸ் இதோட நிறுத்திப்போம். இந்த முதல் ஸ்லோகமே நாம் இன்னைக்கு ரொம்ப பெருசா எடுத்துக்கிட்டோம். நாளையிலேருந்து விறுவிறுன்னு போவோம், ஃபாஸ்டா போவோம். ஒரு ஸ்டோரி சொல்லுவோம். இன்னைக்கு ஒரு ஸ்டோரி நான் சொல்லிட்டேன், கதையோட சேர்ந்து சொல்லிட்டேன். நாளைக்கு ஒரு ஸ்டோரி மாத்தாய் சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஒரு ஸ்லோகம் இருக்கு, ஒரு கதை இருக்கு, அப்படியே கொண்டு போய்க்கலாம். ஓகேங்களா? நாளிலிருந்து நிறைய ஸ்லோகம் படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்தராய கிருபா சிந்தேவ சபனான பகவனிய வைஷ்ணவிய நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌர பக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி ஹரி ஹரே ராம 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 ஹரி ஹரி. ஓம் சச்சின். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. ஹரே கிருஷ்ணா.